हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனீய ஸலாகயே சக்ஷும் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஜிரம் பாவிரம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சேவபாத்தியம். हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे राधा कांता नमस्ते भक्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वाणो सुदेवी प्रियमानी हरि प्रिय वांचे कल्पतराय कृपसिंधु बस पतिनानां भावनीये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. வந்தோருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 3 கர்ம யோகம், அதாவது செயலின் யோகத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அதாவது முதல் அத்தியாயம் பந்தப்பட்ட வாழ்க்கை, நாம அதை பத்தி ரொம்ப அழகா பார்த்தோம். அதாவது அர்ஜுனுடைய கவலைகள் பார்த்தோம். அந்த அத்தியாயத்துல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம அர்ஜுன மனநிலை இருந்து இந்த 18 நாளும் நம்ம பார்க்க போறோம். ஆனா அந்த அர்ஜுன ஸ்தானத்திலிருந்து நம்ம எல்லாம் பார்க்கறதுனால அர்ஜுனோட மனநிலை தான் நமக்கு இருக்கும். நம்ம ஃபேமிலியில குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், சமுதாயத்துல பிரச்சனை இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும் இல்லைங்களா? அந்த கவலையை தான் அர்ஜுன முதல் அத்தியாயத்துல 5 விதமான கவலைகளை தெரியப்படுத்தினார் இல்லைங்களா? ஆனா பகவான் அந்த அத்தியாயத்துல எதுவுமே பதிலே கொடுக்கல. ஆனா 2வது அத்தியாயத்துல, நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தை பத்தி கொஞ்சம் சொன்னார். வர்ணாச தர்மத்துல நம்ம ஒரு 2 ஸ்லோகம் மட்டும் சொன்னார். மற்றதெல்லாம் ரொம்ப ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா நம்ம விளக்கி படிச்சோம். இன்னைக்கு அந்த ஞானம் போதுமா? இன்னைக்கு எப்படி அந்த ஞானத்தோட எப்படி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஆத்ம தத்துவத்தை சொல்லிட்டார், சாங்கிய தத்துவத்தை சொல்லிட்டார். அந்த தத்துவத்து மூலியமா நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல சொல்றார். கர்ம யோகத்துல, அதாவது செயலின் யோகம், நம்ம எப்படி நாம நடந்துக்கணும், எப்படி நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் போன அத்தியாயத்துல. இப்ப அந்த தெரிஞ்ச அத்தியாயத்து மூலியமா, அந்த இது மூலியமா நம்ம எப்படி நம்ம செயல்படணும்ன்றத இந்த அத்தியாயத்துல விளக்குறார். நாளைக்கு பாத்தீங்கன்னா உன்னத ஞானத்தை கொடுக்கிறார். ரொம்ப அழகான அத்தியாயம் நாளைக்கு. இனி வர அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும். 1வது அத்தியாயத்துல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்மயோகத்தை பகவான் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. இது பகவானுடைய விக்கிரகம். இது அந்த நம்முடைய இஸ்கான் கோவில்ல மேங்களூர்ல விக்கிரகம் இது. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாமும் முதல் அத்தியாயத்துல அந்த 5 விதமான கவலைகளை நம்ம பார்த்தோம். முதல் அத்தியாயத்துல. 2வது அத்தியாயத்துல பகவான் அது விளக்கம் கொடுத்தார். அதோட கண்ணோட்டத்தை நம்ம பார்த்துடலாமா? 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, நான் உடல் அல்ல, ஆத்ம தத்துவத்தை பகவான் ரொம்ப ரொம்ப அழகான இரக்கம், அதாவது இன்பமை பத்தி பார்த்தோம். இன்பமையில பாத்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமே இல்லைன்றான் முதல் அத்தியாயத்திலே. 2வது அத்தியாயத்துல பகவான் அது உபதேசம் பண்றார். 31ல இருந்து 37வது ஸ்லோகம் வரைக்கும். சொர்க்கம் அல்லது ராஜ்யம், உன்னுடைய சத்திரிய வம்சத்தில் உள்ள நீ சத்திரியனா இருக்கிற, உன்னுடைய கடமையை நீ செய்.
இருந்தாலும் சொர்க்கம் தான், இறக்கலான்னு ஒரு ராஜ்யம் கிடைக்க போகுது, நீ ஏன் கவலைப்படுற, எதையும் செய்கின்ற. பாவ செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே, இருமணம், இது மூணுத்திலையும் பாத்தீங்கன்னா பாவ செயல்ல 33ல இருந்து 38 53 பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். பக்தி செயல்பாடு பாவமே இல்லை. சத்திரியனா இருக்கிற உன்னோட கடமை என்ன? சண்டை போடணும். சண்டை போட வந்துட்டான், சண்டை போடணும். அவன் துஷ்டன், அவன் அதர்மவாதி, அவனை நாமும் கொண்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதுல வர பாவத்தை நான் ஏத்துக்கிறேன், நீ செயல்படுன்ற. அதே மாதிரிதான் நமக்கும் அப்படிதான். அதுக்கு நம்ம இப்ப எல்லாம் போய் சமுதாயத்துல யாரையும் நம்ம கொல்ல முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப எல்லாம் நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் பக்தியோட செயல்பாடு அதுக்கு பாவமே இல்லைன்றார். இப்ப நம்ம சமுதாயத்துல இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம், சில சில விஷயங்கள்லாம் தப்புன்னு நல்லா தெரியும். ஆனா அதே பக்தியோட செயல்படும் போது பாத்தீங்கன்னா அது பாவமே இல்லைன்றார். உதாரணம் ஒண்ணு சொல்லலாம். இப்போ நீங்க பயபக்தியோட பகவான உணர்வோட மையப்படுத்தி ஒரு செயல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, கோவில்லையோ எங்கேயோ தெருவுலையோ எங்கேயோ இடத்துல ஒரு பகவான உணர்வோட செயல்படுறீங்க, வேத சாஸ்திரம் என்ன சொன்னதோ அந்த சாங்கியத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதே பௌதிகவாதிகள் ரோட்ல போறவங்களோ சரி, எங்கோ கோவில் யாரோ ஒரு ஆள் பாக்குறாரு, பார்த்துட்டு சொல்றார், இவர் என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கார், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறை சொல்றாரு. யாரு? இந்த பௌதிகவாதி. நீங்க ஆன்மீகவாதி, நீங்க ஏதோ செயல்பட்டு இருக்கீங்க. ஆனா இந்த பௌதிகவாதி சொல்றது அதர்மம் தான், அவர் பாவத்தை தான் சேர்க்கிறார், நம்மளை சபிக்கிறாரு, நம்மளை திட்டுறாரு, ஏதோ ஒண்ணு சொல்றாரு. அப்போ பாத்தீங்கன்னா அவரு பாவத்தை செய்யறாரு. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகவாதி தான். ஆன்மீகவாதி ஏதோ ஒண்ணு பகவான் பக்தியோட செஞ்சுட்டு இருக்காரு, அவருடைய தர்மம் அதை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இந்த பௌதிகவாதி அவரை குறை சொல்லிட்டு இருக்காரு, இப்படி எல்லாம் பண்றான் அப்படி எல்லாம் பண்றான், ஏதோ குறை சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு காரணம் யாருன்னா மறைமுகமாக பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகவாதி தான். அவன் காரியத்தை செய்யறான், அதுக்கு காரணம் இவரா இருக்காரு. அப்போ இவர் செய்யற பாதி பாவம் அவரையும் போய் சேரும். சொல்றாரு பாருங்க, கோல் சொல்றாரு பாருங்க, தப்பு சொல்றாரு பாருங்க, அவருக்கு செய்யற பாவத்துல பாதி பாவம் அவரையும் சேரும், ஆன்மீகவாதிக்கும் சேரும். இந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன், நீ செயல்படுறான்ற, அதை பத்தி நீ கவலைப்படாத, உன்னுடைய தர்மம் என்ன அது செய், அவன் ஏதாவது சொல்லிட்டு போறான், நீ பாட்டும் வேலையை பாரு அப்படின்றார். இதுதான் இங்க அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். நீ மத்தவங்களை பத்தி நீ கவலைப்படாத, குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும், சமுதாயம் கெட்டு போயிடும், அதெல்லாம் நீ பார்க்காத, நான் பாத்துக்கிறேன், அது உன்னுடைய வேலை இல்ல. உன் தர்மம் என்ன, உன்னுடைய என்ன வர்ணம், அந்த வர்ணத்துக்கு தகுந்து நீ பணி செய்கின்ற. ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தாரு இல்லைங்களா? அதே மாதிரி 45, 46, 30, அதாவது மூணாவது இன்னைக்கு பார்க்க போறோம். 3வது அத்தியாயத்துல 24வது பாதத்துல பார்க்க போறோம். வர்ணாச தர்மத்தை பத்தி தடுக்க முன்மாதிரியாக இருந்தது. வர்ணாச தர்மம்னா நான் பிராமணன்டா அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி நடக்கும், நான் சத்திரிட்டான்னு சொல்லிட்டு நான் தாண்டா எல்லாருக்கும் நான் கண்ட்ரோல் பண்றேன்னு சொல்லக்கூடாது. ஒரு வைஷ்ணவருக்கும் நான் வியாபாரம் பண்றேன்டா அப்படின்னு தில்லுமுள்ளெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு சூத்திரனா இருக்கும், நான் வீரஜாரமான உள்ளவன்டா, நான் எல்லாருக்கிட்டையும் நான் பணிவா இருக்க முடியாதான்னு சொல்லக்கூடாது. 4 பேருமே சமந்தான். 4 பேருமே அவன் கடமை அவன் செய்யணும். அதை பத்தி ரொம்ப அழகா சொன்னார். இன்னைக்கு நம்ம விரிவா அதை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு கொடுக்க போறார் பகவான். 41வது பதம் நேற்று பார்த்ததுல, உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். பகவானுக்கு நம்ம கண்டிப்பா சேவை செய்யணும், அதுதான் நம்ம வந்திருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம எல்லாமே வந்திருக்குது பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான். இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா நமக்கு என்னன்னா, ஒரு மனைவி கிடைக்கிறாங்க, ஒரு கணவர் கிடைக்கிறாரு, ஒரு பிள்ளைகள் கிடைக்கிறாங்க, பேர பிள்ளைகள், சமுதாயம் கிடைக்குது, இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா தான் நமக்கு. இதெல்லாம் மாய, இதெல்லாம் பௌதிகம் தான், இதெல்லாம் மாய. ஆனாலும் அந்த சுகதுக்கத்தோட வாழ்ந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். ஏன் நம்ம எல்லாம் ஒரு சுற்றுலா வந்திருக்கோம், ஜாலியா டூர் வந்திருக்கோம். இந்த டூரை முடிச்சுட்டு நம்ம எங்க போனோம்? நம்ம சொந்த வீட்டுக்கு. சொந்த வீடு எங்க? வைகுண்டம். இது நம்ம சொந்த வீடே கிடையாது, நம்ம எல்லாமே ஜாலியா டூர் வந்திருக்கோம். அத பக்தியோட எந்த செயல் பண்ணாலும் பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும். உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 3வது அத்தியாயம், அதோட சுருக்கத்தை பார்ப்போம். துரத்தல் அல்லது செயல். அர்ஜுனன் கேட்கலாம், 1, 2 பதத்துல கேட்கலாம். அர்ஜுனன் துரத்தல் அல்லது செயல், அதை பத்தி கேட்கலாம். அதை பத்தி ரொம்ப அழகா பகவான் இன்னைக்கு கொடுக்க போறார். நிஷ்காம கர்ம யோகத்திலும் ஞான யோகத்திலும் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் 3வது பதத்துல இருந்து 9வது பதம் வரைக்கும் கொடுக்க போறார். நிஷ்காம கர்ம யோகத்திலையும் சகாம கர்ம யோகத்திலையும் கர்ம யோகியா கர்மியா எப்படின்றத அதாவது ஞான யோகம் மூலியமா நம்ம கொடுக்கிறார். 3வது பதத்துல இருந்து 9வது பதம் வரைக்கும். கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல 10ல இருந்து 16வது பதம் வரைக்கும் நாம இன்னைக்கு கொடுக்க போறார். அதையும் பார்ப்போம். எடுத்துக்காட்டு, வழி நடத்துங்க. நாம யாரு, என்ன பண்றோம் அப்படின்னு நேற்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி என்ன செய்ய போறோம், இது வரைக்கும் என்ன பண்ணணும் அது விட்டுருங்க, இறந்த காலம் அது போச்சு. நிகழ்காலத்துல நம்ம என்ன பண்ணணும்,
அப்படின்றத இன்னைக்கு தீர்மானிக்கணும். இன்னைக்கு தீர்மானிக்கணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். 17ல இருந்து 35வது பதம் வரைக்கும். மிகப்பெரிய எதிரி யாரு? காமம் தான். காமம், பற்று. அந்த காமத்தை பத்தி இன்னைக்கு ரொம்ப அழகா கொடுக்க போறார். 36ல இருந்து 43வது பதம் வரைக்கும் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன விஷயம் இதை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப இந்த அத்தியாயத்தை நம்ம ரொம்ப விவரமா புரிய முடியும். அதை பகவான் சொல்றதை ஒண்ணு ஒண்ணா நமக்கு புரிய வரும். இப்ப 5 விதமான குதிரைகள் இருக்கு ஒரு ரதம். இந்த ரதத்துல பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான குதிரைகள் வந்து ஒண்ணு போல போனாதான் இந்த ரதம் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போய் சேரும் இல்லைங்களா? ஒரு குதிரை இப்படியும் ஒரு குதிரை அப்படி ஒரு குதிரை இப்படி போச்சுன்னா அந்த ரதம் போய் சேருமா? சேராது. அது ரதத்தை ஓட்டுறவரும் கரெக்டா அந்த ரதத்தை மெயின்டைன் பண்ணும். அந்த 5 விதமான குதிரைகளும் கரெக்டா அதை ஃபாலோ பண்ணணும். அந்த கடிவாளத்தையும் கரெக்டா அவர் பிடிச்சி கொண்டு போகணும் அந்த ரதத்தை ஓட்டுறவர். அப்பதான் அந்த ரதத்துள்ள உட்காந்து அந்த பயணி வந்து எங்க போய் சேர முடியும்? அவர் எங்க போகணுமோ அங்க கரெக்டா போய் சேருவார். இல்லைன்னா சேரவே முடியாது. இப்ப இது உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான குதிரைகள் என்ன சொல்லப்படுது? இந்த ஐப்புலன்கள். கண்ணால பாக்குறது, மூக்கால மூக்கால வந்து மூடுறது, காதால கேட்கறது, கையால செய்யறது, வாயால பேசுறது, இது எல்லாமே நம்முடைய புலன்கள். அது ஜட புலன்கள் சொல்லப்படுது, பௌதிகமான புலன்கள். ஆனா இந்த புலன்களை பௌதிகத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், பௌதிகத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆன்மீக தன்மையோட யூஸ் பண்ணீங்கன்னா நாம வந்து முக்தி கிடைக்கும். பௌதிக தன்மையோட இப்ப நம்ம சாப்பிடுற பொருள் வந்து ஸ்வீட்டா இருக்கு, நல்லா இருக்கு, காரமா இருக்கு, புளிப்பா இருக்கு, தித்திப்பா இருக்கு, ஏதோ ஒண்ணு சாப்பிடுறோம். இது உடலுக்காக நம்ம சாப்பிடணும்னு நினைச்சு சாப்பிட்டீங்கன்னா அது பௌதீகம். அது பௌதீகம். அதே பகவானுடைய பிரசாதம் அப்படின்னு நினைச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது முக்தி. பேசுற விஷயம் கூட சரி, நம்ம என்ன பேசுறோன்றத பகவானை மையப்படுத்தி பேசணும். நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன், வந்துரும், ஆட்டோமேட்டிக்கா ஓடியாந்துரும். அது எப்படிங்க பேச முடியும்? எல்லா டைம்லயும் எப்படி பேச முடியாது? கோபம் வரும்போது கோபம் வரணும், அகங்காரம் வரணும். பொய் அகங்காரம் வரக்கூடாது. அகங்காரத்தோட வரலாம், பேசுற வார்த்தைகளும் அகங்காரத்தோட வரலாம். ஆனா பொய் அகங்காரம், அகங்காரம் தர்மம், பொய் அகங்காரம் அது அதர்மம். அதை பத்தி ரொம்ப அழகா நாம நாளைக்கு அந்த 2 அத்தியாயத்திலும் 5வது 6வது அத்தியாயத்திலும் படிக்கலாம் அதை பத்தி. அதே மாதிரி நம்ம கை வந்து பகவான் கொடுத்திருக்காரு. எது கொடுத்திருக்கிறார்? பகவானுடைய விக்கிரகத்தையும் பகவானுடைய கோவிலை சுத்தப்படுத்துறதையும் நம்ம உடலையும் சுத்தப்படுத்துறது தான் இந்த கை கொடுத்திருக்காரு. தவறான விஷயத்துக்கு இந்த கையை யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பௌதிகம். தவறான விஷயங்கள் செய்யும் போது காதால கேட்கறது பகவான் ஹரிநாமத்தை கேட்கணும், காதால இனிமையான நாமத்தை கேட்கணும், இனிமையான இதை கேட்கணும். மூக்கு சுவாசிக்கிறோம், அந்த மூக்கு வந்து முக்கியமா நுகர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய மலர் கோயில்ல போனா கொடுப்பாங்க. அந்த மலரை எடுத்து மூக்குல உடனே எடுத்த உடனே மூக்குல மூந்தணும். மோந்துட்டு அதுக்கப்புறம் தலையில வைக்கிறதோ, கூடையில வச்சுக்கிறதோ, வீட்டுக்கு எடுத்து கொடுக்குறதோ, கழுத்துல போட்டுக்கிறதோ. அது முதல்ல வந்து அதை முகுந்துட்டு உடனே கழுத்துல போட்டுக்கலாம், இல்ல காது கடையில நல்ல சொருவிக்கலாம். அது உத்தமம், அதி உத்தமம் அது. அதே மாதிரி கண்ணால பாக்குறது பகவானுடைய விக்கிரகத்தை பார்க்கணும். எல்லாமே பகவத்கீதையை படிக்கலாம், ஸ்ரீமத் பாகவதம், வேதங்கள் படிக்கிறது, புராணங்களை படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்ணுக்கு யூஸ் பண்ணணும். தேவையில்லாத டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு, தேவையில்லாத நியூஸ்களை பார்த்துக்கிட்டு, தேவையில்லாத விஷயங்களை பார்க்கறது அது வந்து ரொம்ப நம்மளை வந்து ரசோகுணத்தை கொண்டும் போகும். அதெல்லாம் பௌதீகம். ஆனா சொல்ல போனா இப்ப இந்த கலிகாலத்துல பௌதிகத்துல வந்து நம்ம 90% பௌதிகத்தை யூஸ் பண்றோம், 10% மாதிரி ஊருகா மாதிரி ஆன்மீகத்தை தொடரும். ஆனா அதே வந்து நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன். உட்காந்தாலும், எழுந்தாலும், நின்னாலும், படுத்தாலும், போனாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா அப்படி சொல்லிட்டே போங்களேன், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். மனைவியை பார்த்தாலும் சரி, கணவனை பார்த்தாலும் சரி, பிள்ளைகளை பார்த்தாலும், பேர பிள்ளைகளை, யாரை பார்த்தாலும் பகவானா பாருங்க. அப்ப அந்த உணர்வோடு நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்க இல்லைங்களா? அதே மாதிரி கண்ணு. இந்த 5 புலன்களும் சரியா இருந்தாதான் மனம் கரெக்டா இருக்கும். மனம் என்றது கடிவாளம், அந்த குதிரையோட கடிவாளம் மனம். அந்த கடிவாளத்தை கரெக்டா பிடிக்கிறவன் யாரு? நுண்ணறிவு, நம்மளுடைய புத்தி. நம்மளுடைய புத்தி சரியா இருந்தாதான் மனம் சரியா இருக்கும். மனம் சரியா இருந்தாதான் இந்த 5 புலன்களும் சரியா இருக்கும். அது உள்ள உட்கார்ந்து இருக்கவன் யாரு? நாம தான். நம்ம ஆத்மா, உடல் கிடையாது, நம்முடைய ஆத்மா. அந்த ஆத்மா எங்க போகணும்? நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு போகணும். நம்மளுடைய வைகுந்தம், பகவானுடைய இருப்பிடம், அவருடைய பிரம்மத்துல நம்ம கலக்கணும். அவருடைய இதுல போய் நம்ம கலந்துக்கணும் இல்லைங்களா? அந்த இடத்த போனோம்னா அப்போ நம்ம புலன்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புலன்கள் நம்ம வந்து புலன்கள் அதோட உயர்ந்தது மனம், மனதோட உயர்ந்தது நுண்ணறிவு, நுண்ணோட அறிவு இருந்தது ஆத்மா, ஆத்மாவோட உயர்ந்தது பரமாத்மா. இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. பரமாத்மாவும் நம்ம இதயத்தில் தான் இருக்கிறார், ஆத்மாவும் நமக்குள்ளதான் இருக்கிறார், இந்த நுண்ணறிவு நமக்குள்ளதான் இருக்கு, மனமும் நமக்குள்ளதான் இருக்கு. இந்த மனமும் நுண்ணறிவும் பொய் அகங்காரமும் சூதல உடல். நேற்று நம்ம படிச்சோம் இல்லைங்களா? சூதல உடல்.
அதே தவறா சொல்லிட்டேன், சூட்சம உடல். இந்த சூதல உடல் சொல்றது இந்த 5 விதமான, இது மாத்திரம் இல்ல, 24 மூலக்கூறுகளோட நம்ம உடல்ல இருக்கு. அதை பத்திலாம் நாம 13வது அத்தியாயத்துல நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப உள்ள போயிடலாம். இப்ப முதல் ஸ்லோகத்திலும் 2வது ஸ்லோகத்திலும் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட. அதை பத்தி ரொம்ப அழகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் ஸ்லோகம் 2வது ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. अर्जुनोवाच जायसि चेत् कर्मणस्ते बुद्धिर्जनार्दन किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव. सेकेंड, व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयो अहमाप्नुयाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. முதல் பதம் பாருங்க. அர்ஜுனன் கேட்கிறார், என்ன கேட்கிறார் பகவான் கிட்ட? அர்ஜுனன் கூறினார், ஜனார்த்தன்னே கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஏன்னா நேற்று நாம படிச்சதுல ஆத்ம தத்துவத்தை கொடுத்தாரு இல்லையா பகவான் நமக்கு, சாங்கிய தத்துவத்தை கொடுத்தாலே இப்படிதாண்டா கும்பிடணும், இப்படிதாண்டா நடக்கணும், இப்படிதாண்டா செயல் பண்ணணும். அர்ஜுனுக்கு கொஞ்சம் குழப்பம் வந்துடுச்சு. என்னென்ன பாத்தீங்கன்னா, பல நோக்கு செயல்கள்னா பந்தப்பட்ட வாழ்க்கை. அந்த செயலை நீ செய்யாத, அதை விட புத்தி சிறந்ததுன்ற. அப்போ எதுக்கு இந்த கோரமான போர்ல என்னையா ஈடுபடுத்துற அப்படின்னு கேக்குறான் முதல் பதத்துல. அவன் கேட்கறது நியாயமான கேள்விதானே இல்லைங்களா? சந்தேகத்தை தீர்க்கலாம். நமக்கும் நிறைய சந்தேகம் இருந்திருக்கும். நேற்று மாதாஜி எல்லாம் கேட்டாங்க, ரொம்ப அழகா கேட்டாங்க. இந்த சந்தேகம் நமக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே அர்ஜுன மனநிலையில தான் இந்த கீதையை நம்ம படிக்கிறோம். கண்டிப்பா நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? 2வது பதம் பாருங்க. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரை போல் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை தெளிவாக கூறுவாயாக. 2மே செயலும் சரி, பலநோக்கு செயலும் சரி, புத்தியும் சரி. அப்ப எதுக்கு எனக்கு பலவந்தமா அந்த போர்ல ஈடுபடுத்துற அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். அப்ப நம்ம செயலை துறக்கணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு. இப்ப நமக்கு எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும் இல்லைங்களா? அப்ப செயலை செய்யாம இருந்தா நம்ம எப்படி ஜீவிக்க முடியும்? எப்படி நம்ம இப்ப வந்து ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், ஒரு நிர்வாகம் பண்றோம், இல்ல ஒரு பிசினஸ் பண்றோம். செயல்பட்டாதான் பணம் நமக்கு தேவை, அத்தியாவசியம், நம்ம கண்டிப்பா தேவை. அது குடும்பத்தை நடத்துறதுக்கு தேவை, நம்மள வாழ்வாதாரமே அதுதானே இல்லைங்களா? ஆனா என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுக்கிறதுக்கு தான் நமக்கு உரிமை இருக்கே தவிர, அதிகமாக எடுத்தீங்கன்னா நீ பந்தப்படுற, பாவத்தை சேர்க்கிறன்ற. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? ஒரு டேபிள்ல, ஒரு டைனிங் டேபிள்ல நம்ம வீட்டுல வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, 2 பிள்ளைகள் இருக்காங்க. அந்த வீட்டு தாயார் என்ன பண்றாங்க? எல்லாருக்கும் ஒரு 5 இட்லி செய்யறாங்க. இட்லியோ தோசையோ ஏதோ ஒண்ணு செய்யறாங்க. எல்லாருக்கும் சரிசமமா ஒரு 5 இட்லி செய்யறாங்க. ஈவனா செஞ்சுட்டு, இது ஒரு உதாரணம் தான். இப்ப டைனிங் ஹால்ல வந்து உட்காந்தாச்சு, 3 பேர் உட்காந்துக்கிறாங்க. தாயார் பரிமாறுறாங்க, அந்த வீட்டு துணையார் பரிமாறுறாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து தெரியாம ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுடுது. ஒரு குழந்தை இட்லி பசிக்குது, ஏதோ ஒரு ருசியா இருக்கு, பசியா இருக்கு, ஏதோ சாப்பிட்டுடுது. அப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு இட்லி குறைஞ்சு போகுது. அப்ப அது வந்து எப்படின்னு அர்த்தம் பாத்தீங்கன்னா, வேதம் என்ன சொல்றது? அது அபகரிக்கிறதுன்னு அர்த்தம். அது ஸ்வீட்டா இருக்கு, சாப்பிடுறோம், அது வேற விஷயம். இது ஒரு உதாரணம் தான் சொல்ல வரேன். அது எடுத்து சாப்பிட்ட உடனே இன்னொரு குழந்தை அதே மாதிரி இன்னொரு இட்லி சாப்பிட்டுடுது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு 3 இட்லி தான் ஆயிடும். அப்ப அவங்களுடைய பொருளை நாம அபகரிக்கிறதுன்னு அர்த்தம் இது இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவான் வந்து எல்லாருக்கும் ஈவனா தான் செல்வம் கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் ஈவனா தான் காற்று கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் ஈவனா தான் மழையை கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் ஈவனா அப்பா அம்மா கொடுத்திருக்காரு, சமுதாயத்தை கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கொடுத்திருக்காரு, இயற்கை கொடுத்திருக்காரு, பிரகிருதியை கொடுத்திருக்காரு. ஆனா நாம என்ன பண்றோம்? நமக்கு தேவை அதிகமாக ஆசைப்பட ரசோகுணத்துல ஆசைப்பட மத்தவங்களுக்கு இல்லாத பண்றோம். ஏன் நிறைய பேர் பிச்சைக்காரங்க இருக்காங்க? ஏன் யாசனம் கேட்டு ரோட்ல அலைகிறாங்க? இது எல்லாம் காரணம் நாம தான். அப்போ பற்றோடு இல்லாம பற்றற்ற தன்மையா உன்னுடைய செயல்படுன்ற. உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் இயற்கையில இருந்து எடுக்கணும். அதிகமா காத்து எடுத்தா நமக்கு என்ன ஆகும்? மூச்சு சுவாசிக்கும் ப்ராப்ளம் ஆகும். அதிகமா நம்ம காத்து யூஸ் பண்ணா. காத்து இல்லாம இருந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் தான்.
அப்ப நமக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகா நம்ம காத்து எடுத்துக்குது நமக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அந்த காத்தை நம்ம நினைக்கிறோம் நான் தான் சுவாசிக்கிறேன், நான் தான் காத்து விடுறேன். நாம யாருமே இல்லை, நமக்குள்ள பகவான் இருக்கார், நமக்குள்ள அக்னி தேவன் இருக்கார், நமக்குள்ள வாயு பகவான் இருக்கார், எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கிறார். நம்ம யாருமே அறியாம இருக்கிறோம். பகவத்கீதையில பகவான் 13வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றார். அன்னமையா கோசா சாப்பிடுறது கூட நீ தாண்டா, நீ இல்லடா நான் தாண்டா சாப்பிடுறேன்ற. சுவாசிக்கூட நான் தாண்டா இருக்கேன்ற. உள்ள இருக்கிற செரிமனம் பண்றதே நான் தாண்டா இருக்கேன். அக்னி பகவான் உள்ள இருக்கிற வயிற்றுக்குள்ள நம்ம செரிமனம் எல்லாமே நான் தாண்டா, நீ ஒண்ணுமே கிடையாது, நீ ஒரு மாய, அவ்வளவுதான்ற. அப்ப இங்க துறப்பல்னா என்னது? உண்மையான துறவுன்னா பாருங்க, பற்றற்ற தன்மையா இருக்கு. பற்றற்ற தன்மையா நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் நமக்கு தேவை. அதிகமா ஆசைப்படும் போது அது உண்மையான துறவி அல்லன்ற. ஒரு சன்னியாசி என்ன பண்றான்? ஒரு அப்பா அம்மாவை விட்டுருவான், சமுதாயத்தை விட்டுருவான், விட்டுட்டு எங்கேயோ போய் காட்டுல போய் உட்காந்துப்பாரு, இல்லைன்னா ஒரு நதிக்கரையில போய் உட்காந்துப்பாரு, சொல்லிட்டு அங்க போய் ஹரிநாமத்தை சொல்லி கிடப்பாரு. அது ஒரு துறவு தான், அதுவும் முத்திக்கான துறவு தான். ஆனா அது கடினமான துறவு. ஆனா குடும்பத்தோட இருந்து பிள்ளை பேர பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, பற்றற்ற தன்மையா இருக்கான் பாருங்க. பற்றற்ற தன்மையா அகர்ம வணியில பகவான உணர்வோட பகவான மையப்படுத்தி செயல்படுறான் பாருங்க, அதுதாங்க உண்மையான துறவு. அதுதான் பகவான் சொல்றாரு இந்த அத்தியாயத்துல. அவனுக்கு கொடுக்குறாரு உண்மையான துறவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பற்றற்ற தன்மையா இருக்கிறது தான். யாரு மேலேயும் மோகமா இருக்கக்கூடாது, யாரு மேலேயும் அதர்மமா இருக்கக்கூடாது. பயபக்தியோட பகவான உணர்வோட மையப்படுத்தி நாம செயல்பாடு இருக்கணும். இதுதான் உண்மையான துறவுன்னு பகவான் சொல்றாரு. அப்ப துறவு என்றால் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? உண்மையான துறவு உடைமை உணர்வுல இருந்து விடுபட்டிருந்தது. என்னுடைய வீடு, என்னுடைய மகன், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய சமுதாயம் நாம சொல்லவே கூடாது. இது எல்லாமே பகவானுடைய தான். நாம ஒரு மாய. இந்த ஸ்தானத்துல நமக்குள்ள வந்துட்டோம்னா அப்ப நாம அதுதான் உண்மையான துறவு. அப்ப நம்ம அதிகமா ஆசைப்பட மாட்டோம், அதிகமா நம்ம நிறைய பேச மாட்டோம். என்ன பேசணுமோ அதை கரெக்டா பேசுவோம், இல்லைங்களா? நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மாற்றம் ஏற்படும். இதுதான் உண்மையான துறவுன்ற. துறவியோட இதுதான் உண்மையான துறவு. அதுக்காக குடும்பத்தை விட்டு வெளியே போனோம், சமுதாய விட்டு வெளியே போனோம், அது என்னமே இருக்கக்கூடாது. அது ஒரு மேன்மையான உத்தமம் தான், உத்தமம் தான். அது ஒரு செயல்பாடு. ஆனா நாம எல்லாம் குடும்பத்துல இருக்கோம் இல்லையா, நமக்கு எல்லாம் சமுதாயம் இருக்கு இல்லையா, நமக்கு சாப்பிடணும் இல்லையா? அப்ப நம்ம அந்த மாதிரி இருக்கணும். பற்றற்ற தன்மையா நம்ம இருக்கிறதுனா இதுதான்டா உண்மையான துறவுன்றார். நீ ஒரு கிரகசனா இருக்கிற, ஒரு சத்திரியனா இருக்கிற. யாரையும் அர்ஜுனனை சொல்றாரு, நீ ஒரு சத்திரியன், நீ ஒரு கிரகசனா இருக்க, ஒரு குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, அப்போ உன்னுடைய கடமையை நீ செய்யறான்றார். அதான்டா உண்மையான துறவுன்றார். அவனுக்கு அப்பதான் புரியல. அவனுக்கு புரியாதான் கேட்கலாம் அவன் ஷாரா நல்லா, இல்லைங்களா? அப்போ அனுபவிக்கும் இயற்கையில இருந்து விடுபட்டு இருந்தல். இயற்கைன்னா இந்த பிரகிருதி, காற்று, நிலம், நீர், சமுதாயம், இது எல்லாமே நம்மளுடைய இயற்கை தான். இதெல்லாமே அப்ப இதுல இருந்து நம்ம எப்படி இருக்கணும்? விலகி இருக்கணும். நமக்கு என்ன தேவையை மாத்திரம் எடுத்துக்கணும். அதுதான் உண்மையான துறவுன்ற செயலை. ஆனா செயலை நிறுத்தவே கூடாது. நம்ம செயலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அகரமால செய்யக்கூடாது, விகரமால செய்யக்கூடாது, அகரமால நம்ம காரியத்தை செய்யணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆன்மீக வாழ்க்கையில் என்றால் குடும்பத்தை விட்டு செல்வதல்ல. சில பேர் சொல்லுவாங்க, இஸ்கான்ல போய் சேர்ந்தாவே குடும்பத்தை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, சன்னியாசி ஆயிடுவாங்க. கிடையவே கிடையாது. எந்த இடத்துலயும் பகவத்கீதையில சொல்லல, எந்த இதுவும் சொல்லவே இல்லை, எந்த வேதமும் சொல்லவே இல்லை. குடும்பத்தோட இருங்க. குடும்பத்தோட இருந்து ஒரு வைசியனா இருக்கும், ஒரு பிராமணரா இருக்கும், ஒரு சத்திரியா இருக்கும், சூத்திரனுக்கு என்ன கடமை கட்டுப்பாடு இருக்கோ, வர்ணாச தர்மத்துல என்ன சொல்றதோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். 50 வயசுக்கு அப்புறம் வனவாச வாழ்க்கை வாழணும், வீட்டிலேயே வாழணும். வீட்டுக்கே வாழணும். இப்ப காட்டுக்கு போக முடியுமா? நாம போக முடியாது, இல்லைங்களா? காட்டுக்கு போக முடியாது. அப்ப நம்ம வீட்டுல இருந்து வனவாச வாழ்க்கை வாழணும். இந்த 6வது ஸ்லோகம் ரொம்ப அழகா கொடுக்கிறார். என்ன சொல்றாரு பாப்போம்மா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. कर्मेन्द्रियाणि संयम्य यः स्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः उच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் இன்ப பொருள்களை மனதை அலைபாய விடுபவன் தன்னை முட்டாளாக்கி கொள்கிறான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். புலனின்பம் சொல்றது இந்த 5 விதமான புலன்கள். அது நாக்கு ருசியா வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நல்லதுதான். அதே பகவானுடைய பிரசாதமா சாப்பிடுங்க. கண்ணால பார்க்க ரொம்ப ஊட்டிக்கு போகணும், சிம்லாக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறோம், போலாம், தப்பு இல்லை. அதே பகவானை மையப்படுத்தி எது செஞ்சாலுமே சரி ஆன்மீக சம்பந்தமா செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்க இல்லையா, இவரு பேரு ஜடபரதர். இது ஸ்ரீமத் பாகவத்துல கொடுக்கப்பட்டிருக்காங்க.
இவர் பேரு ஜட பரதர். பரதர் சொல்லுவாங்க. ஒரு சக்கரவர்த்தி இவரு. ஒரு சத்திரியன் இவரு. இவர் என்ன பண்றார்? நல்ல நாட்டு மக்களுக்கு கொடைவள்ளலா இருக்கிறார். நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணுமோ ஒரு சத்திரிய கடமையை கரெக்ட்டா செய்றார். செஞ்சுட்டு காட்டுக்கு வரார். ஏன்னா 50 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. வனவாசம் வரார். வனவாசம் வந்துட்டார். இங்க வந்த உடனே வேள்விலாம் பண்ணின்னு இருக்காரு. அப்ப அந்த பக்கத்துல ஒரு நதி ஒண்ணு ஓடுது. ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த ஆத்த பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அங்க ஒரு ஒரு மான். அந்த மான் அப்பதான் குட்டி போட போகுது. குட்டி போடுற சைஸ்ல அந்த அந்த டைம்ல இருக்கிற மான் வந்து தண்ணி குடிக்க அந்த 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 ஆத்தங்கரைக்கு போகுது. அப்போ ஏதோ ஒரு விலங்கு வந்து கர்ஜிக்குது. சவுண்ட் குடுக்குது. சவுண்ட் குடுத்தோனே அந்த மான் வந்து அத பயந்துட்டு என்ன பண்ணுது, எகிறி குதிச்சு குதிக்குது. குதிச்சு தப்ப பாக்குது. தெரியாம அது என்ன குதிக்கும்போது, அந்த தாய்மான் வந்து தண்ணீல விழுந்துச்சு. அது வயித்துல இருந்த குட்டி அந்த அந்த அதிர்வுனால குட்டி வந்து நிலத்துல விழுந்துருச்சு. மான் வந்து தாய்மான் வந்து ஆத்துல விழுந்துருச்சு. ஆத்துல விழுந்த உடனே அந்த மான் அந்த ஆத்துல அடிச்சும் போயிடுச்சு அந்த தாய்மான். இந்த குட்டி மட்டும் கரையில கிடக்கு. அது அப்பதான் போட்டிருக்கு. அது போட்ட உடனே அது ஒரு மாரியா எழுந்துக்க முடியுது முயற்சி பண்ணுது. இது ஜடபரதர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, அவரு ஒரு எண்ணம் தோணுது. என்னடா இந்த மானு குட்டி வந்து இங்க மாட்டிக்கிச்சு. ஆனா வந்து அது போயிடுச்சே. அதை ரிகவர் பண்ணணும். இல்லன்னா வந்து ஏதாவது ஒரு விலங்கு வந்து அடிச்சு சாப்பிட போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அந்த மான போய் காப்பாத்துறாரு. காப்பாத்திட்டு அதை சுத்தப்படுத்திட்டு, அதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்றாரு. அப்ப அந்த மானு நினைச்சுக்கிட்டு இதுதான் நம்முடைய தாய் நினைச்சுக்கிட்டு அதுக்கு எங்க பார்த்தாலும் நக்கிக்கிட்டு அவரை சுத்தி சுத்தி வந்து உடனே உடனே விளையாடி கிடக்குது. அந்த அந்த மான் குட்டி மான் ரொம்ப அழகா இருக்கு. அது விளையாட ஆரம்பிச்சோன்னா இவரும் என்ன பண்ணாரு, அந்த மான் மேல செல்லமா வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் போலி மனிதர்கள்னு சொல்லப்படுறாங்க. இதுக்கு மேல இன்னும் ஸ்டோரி இருக்கு. இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு மேல இன்னும் இருக்கு. அதை பத்தி படிக்கலாம். இதுதான் போலி மனிதர்கள் சொல்றாங்க. இவரு கரெக்டான ஒரு இடத்துல 50 வயசு ஆன பிறகு ஒரு சத்திரிய கடமையை என்ன செய்யணும்? வனவாசம் வரார். வனவாசம் வந்த இடத்துல ஒரு மான பார்க்கிறார். மான பார்த்து அது மேல மோகப்பற்றாயிட்டார். பார்த்தாரு இல்லைன்னு சொல்லல. அது அதோட விட்டுடணும். அதை விட்டுட்டு அதுக்கு மேல மோகம். அதுக்கு மேல அப்படியே பாசம். அதுக்கு மேல வந்து ரொம்ப ஈடுபாடா ஆயிட்டார். ஈடுபாடு ஆனது இல்லாம அவர் இறக்கும் தருவாயில கூட அந்த மானையே நினைக்கிறார். அந்த மானை இறக்கும் தருவாயில மான நினைச்சதுனால அடுத்த பிறவி அவர் மானாவே பிறந்துட்டார். ஏன்னா இறக்கும் தருவாயில நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அடுத்த ஜென்மம், அடுத்த பிறவி. பகவான் நாமத்தை யாரெல்லாம் இறக்கும் தருவாயிலே சொல்றானோ அவனுக்கு முத்தி. அதுதான் நம்ம ஹரிநாமத்தை சொல்றோம். இப்பவே நம்ம பழக்கப்படுத்திக்கிறோம். இறக்கும் தருவாயில மனைவி நினைச்சாருன்னா மனைவி, அடுத்த பிறகு அதுதான். கணவன் நினைச்சாருன்னா கணவன் தான். திருப்பி இந்த ஜட உடல் தான் நமக்கு. திருப்பும் பிறப்பு இறப்பு முதுமை நோய் தான் நமக்கு. அதே பகவான் ஹரிநாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நாமும் வைகுந்தம் தான். அதான் குலசேகர ஆழ்வார் சொன்னார். என்ன சொல்றார் பாருங்க. ஆழ்வார் சொல்றது, இந்த வாதம், பித்தம், கவ்வம் இதெல்லாம் என்ன போட்டு இறக்கும் தருவாயிலே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்தி பேதலிக்கும். புத்தி வந்து எனக்கு இருக்காது. அதே மாதிரி கோமா ஸ்டேஜில் இருப்பேன். எனக்கு கை கால் விழுந்துரும். எதுவுமே பேச முடியாம நான் இருப்பேனே. எப்படி உன் ஹரிநாமத்தை நான் சொல்ல முடியும் பகவானே அப்படின்ற. உண்மைதானே இல்லைங்களா? இறக்கம் தருவாயில எல்லாருக்கும் நோய் வரும். எல்லாருக்கும் பிரச்சனை வரும். எல்லாமே இருக்கும். அந்த நேரத்தை எப்படி சொல்ல முடியும்? அதுதான் இப்பவே நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா இறக்கும் தருவாயில கூட சரி படுத்துட்டு இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கும் போல பகவான் நாமத்தை சொல்லுவோம். சொல்ல முடியலனாலும் சரி நினைச்சாவே போதும், முத்தி தான் நமக்கு. இல்லைங்களா? ரொம்ப அழகா குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றாரு. சோ அந்த மாதிரி நாம வந்து பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, மித்தியாசாரம் மாதிரி காட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு. அதனால கடைசியில் என்ன ஆச்சு, இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்லாம அந்த மானியை நினைச்சதுனால அடுத்த பிறவி மானா வந்தார். ஆனாலும் இந்த பிறவியிலே அவர் நல்ல ஒரு காரியம் செஞ்சார். பகவான் உணர்வோடு எல்லாமே நடந்தார். அதனால அந்த மானோட உருவத்துல இருந்தாலும் அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தார் பகவான். அந்த மானோட உருவத்துல அடடா நம்ம மானடா வந்திருக்குமே, நம்ம போன பிறவியில ஒரு சத்திரனா இருந்தோம், நம்ம பகவானுக்கு நல்ல பணிவிடெல்லாம் பண்ணமே, கடைசியில நம்ம மானா வந்தோமே, நம்ம செஞ்ச கடைசி காலத்துல தப்பு பண்ணிட்டோமே, நீங்க மானா பிறந்துட்டோமே. அந்த ஏன்னா அந்த அந்த மானுக்குள்ள உடல் தான் மாற்றம் ஏற்பட்டே தவிர அந்த சூட்சம் உடல் அங்க வந்துருச்சு. எங்க ஜடபரதர் இருக்கும் போது, சத்திரியனா இருக்கும் போது அந்த பொய் அகங்காரம், அந்த மனம், புத்தி, அந்த சூட்சம உடல் அந்த மானுக்குள்ள வந்துருச்சு. ஆனா உடல் தான் மாற்றம் இருக்கே தவிர ஆனா அந்த உணர்வு எல்லாமே அங்க இருக்கும். இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸியா நம்ம செயல்படும். அந்த மானோட இருக்கும்போது உடல் தான் மாற்றம் ஏற்படுது, அந்த சூட்சம உடல் உள்ள இருக்கு. அதனால அந்த சக்தி அவர் பகவான் கொடுக்குறார், அந்த பலன் கொடுத்துருக்காரு அவனுக்கு. அதுல உணர்றான். உணர்ந்த பிறகு அவன் என்ன பண்றான் தெரியுங்களா?
அந்த மானோட உணர்வோட இருக்கும் போதே ஹரிபக்தியோட வந்து பகவானை நினைக்கலாம், மானோட உடலோட இருக்கும் போது. அதுக்கப்புறம் அடுத்த பிறகு ஒரு பிராமண குலத்துல பிறக்கும். பிறந்தது மாத்திரம் இல்லாம ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சு அந்த அந்த பிறவில முக்தி அடையலாம். நம்ம இந்த ஸ்டோரி ஸ்ரீமத் பாகவத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டிய செயல் மித்தியாசார மாதிரி இருக்கக்கூடாது, போலி மனிதர் மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம செயல் நம்ம எல்லாமே போலி மனிதன் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஓடிட்டு இருக்கோம். இருக்குதான். ஆனா அதுல பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படணும். அவன் தான் உண்மையான சன்னியாசின்றார், அவன் தான் உண்மையான துறவுன்றார். ஹரே கிருஷ்ணா. 9:11 மாதாஜி. Yes, Prabhuji. Yajnata karmano अन्यत्र लोको अयं कर्म बन्धनः ततर्दं कर्म कौन्तेय मुक्तसङ्ग समाचर. ஹரே கிருஷ்ணா. देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्तः श्रेय परमवाप्स्यत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9வது பதம் பாருங்க. விஷ்ணுக்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம்ன்றார். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய்கின்றார். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். நாம நம்ம பிறந்திருக்கிறோம், நமக்கு எல்லாமே இருக்கு, சமுதாயம் இருக்கு, காற்று இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அதையே பகவானை மையப்படுத்தி செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம அதை பந்தப்பட மாட்டோம். அப்போ நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும், அகர்மத்தை செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சரி, இது அதர்மம், இது செய்யக்கூடாதுன்னு நம்ம தீர்மானிக்கும் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றார், விஷ்ணுக்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்களை நிறைவேற்றப்படலாம்ன்ற. நம்ம பகவானை நினைச்சு நாம் எந்த காரியம் செய்யும் போது பாத்தீங்கன்னா அதுல பந்தப்படவே மாட்டோம். அந்த பௌதிகமான உலகத்துல இருந்து நாமும் வெளியே வந்துருவோம். நம்மளுடைய உரிமை உணர்வு நம்ம என்ன நினைப்போம், நான் தான் அப்படின்னு நினைக்கிறோம், என்னுடைய வீடுன்னு நினைக்கிறோம், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்ன தம்பி, அன்னைக்குன்னு சொல்லி அந்த உரிமையிலிருந்து நம்ம வெளியே வரணும். அதுதான் பற்றற்ற தன்மை. அது உண்மையிலே இருக்கு, உறவு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அதுல இருந்து நம்ம கொஞ்சம் விலகிதான் இருக்கணும். ரொம்ப உள்ள போயிட்டோம்னு வச்சுங்களேன், பிரச்சனை தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கிறார், நம்ம வீட்டுல மகன் இருக்கார். நம்ம மகன் ஏதோ தவறு பண்ணிட்டாருன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? வேதம் படிக்கிறவன் அவனுக்கு உடனே தண்டனை வாங்கி கொடுப்பான். வேதம் படிக்கிறவன், சாஸ்திரம் படிக்கிறவன் கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அந்த ஆத்மா அந்த அனுபவிக்கலைன்னா 7 ஜென்மம் என்னாலும் அந்த பாவத்துக்கு பின்னாடியே வரும். அதுக்கு உடனே யாரு இருக்கும்? நாமளும் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை மேல அதிகமான பற்று வந்ததுனால நாம அந்த குழந்தைய நம்ம அதுல இருந்து தண்டிக்கிறதுக்கு தப்புறதுக்கு ஏதாவது வழி பார்ப்போம் இல்லைங்களா? அந்த செயல் செய்யக்கூடாது. அதே பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு பாத்தீங்கன்னா இதாயிடும் இல்லைங்களா? சரி, இப்போ 11வது பதம். யாகங்களை மகிழ்ச்சியுடன் தேவர்கள் உங்களை மகிழ்விப்பார், மனிதர்களுக்கும் தேவர்களும் இடையிலான ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்த்த நலமுடன் வாழலாம். யாகங்கள், இப்ப யாகங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டுல லட்சுமி யோகம் பண்ணும், கணபதி யோகம் பண்ணும், அந்த யோகம் பண்ணும், இந்த யோகம் பண்ணும் சொல்லுவாங்க. அந்த யாகம் கிடையாது. எவன் அந்தந்த வர்ணங்கள் இருக்கிறானோ அந்தந்த வர்ணங்கள் செய்யறான் பாருங்களா, அதுதான் யாகம் சொல்லப்படுது. உன்னுடைய யாகம் என்ன? நான் ஒரு சத்திரியன், நான் ஒரு வைசியன், நான் ஒரு பிராமணன், நான் ஒரு சூத்திரன் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த வர்ணங்கள், அந்த வர்ணத்துக்கு தகுந்த பணியை அவன் செய்யலாம், அவனுடைய கடமையை செய்யணும் இல்லைங்களா? அதை செய்யாம வேற விஷயங்கள் செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தேவர்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. இப்ப நாம ஒரு உதாரணம் சொல்லலாம். என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிராமணர் இருக்கார். பிராமணர் என்ன செய்யறார்? வேதங்களை படிக்கிறது, உபநேசம் பண்றது, மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். மற்ற எல்லா பிள்ளைகளுக்கும், அவர் பிள்ளைகளுக்கு மாத்திரம் இல்ல, சத்திரிய பிள்ளை மாத்திரம் இல்ல, எல்லா பிள்ளைகளுக்கும் அவரு வேதங்களை கத்துக் கொடுக்கணும். அதுதான் அவருடைய செயலே. பகவானுக்கு பாராயணம் பண்ணணும், சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும், அதுதான் அவருடைய வேலை. போய் அவரு போய் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும், ஒரு பிசினஸ் பண்ணணும், நாட்டை நிர்வாகிக்கணும், அந்த வேலை அவருக்கு கிடையவே கிடையாது. பிராமணன் செய்யவே கூடாது. அப்படிலாம் பிராமணனே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வேதம் சொல்லுது. ஆத்த தாண்ட கூடாது, கடலை தாண்ட கூடாது, ஊர் எல்லையை தாண்ட கூடாது. எல்லையை தாண்டினாருன்னா அவரு பிராமணனே இல்லை. அப்படி தாண்டினாருன்னா அவரு பகவானுகிட்ட பர்மிஷன் வாங்கிதான் தாண்டணும். இது பிராமணனோட குவாலிட்டி. நம்ம இப்ப அது சமுதாயத்துல அந்த மாதிரி கிடையாது. சத்திரியன் என்ன பண்றாரு? அவர் ஒழுங்கா ரோட போட மாட்டேன்றாரு,
நிர்வாகம் பண்ண மாட்டேன்றாரு, மக்களை அம்போன்னு விட்டுறாரு. இப்ப இருக்கிற அரசியல்வாதிக சத்திரிகள். சோ அவங்க கடமையை அவங்க செய்யாம இருக்கிறாங்க. அதே மாதிரி வியாபாரம் பாக்குறவரு லாபத்தை பாக்குறாரு. கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்ட மாட்டேன்றாரு, வரி கட்ட மாட்டேன்றாரு. எப்படி எல்லாம் கோமாதாவை பராமரிக்கவே மாட்டேன்றாரு. ஒரு பிசினஸ் பண்றவன் ஒரு கோமாதாவை பராமரிப்பானா அவன் பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா வரும். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும். யாரும் அது அதே மாதிரி செய்யறதே கிடையாது. ஒரு சூத்திரம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வேலைக்கு போவார், எல்லா இடத்துலயும் செய்வார். ஆனா அவரோட கடமையை அவர் செய்யறது கிடையாது. இதுதான் யாக சக்கரம் சொல்லப்படுறாங்க. அதை பத்தி விரிவா படிப்போம். இந்த யாக சக்கரம் சொல்லப்படுது. இப்ப பிராமணன் என்ன பண்றான்? அவனுடைய சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் மூலியமாக அவன் வேதங்களை படிச்சு மத்தவங்க உபதேசம் பண்றான். தன்னுடைய பிசினஸ் பண்றவன், அதாவது வைஷ்ணவன் என்ன பண்றான்? விவசாயம் பார்க்கறான், வியாபாரம் பார்க்கறான். அவன் கடமையை அவன் கரெக்டா செய்யறான். அதுக்கேத்த மாதிரி யாகம் என்ன பண்ணுது? நமக்கு தேவர்கள் நமக்கு மழை கொடுக்குறாங்க, கரெக்டான டைம்ல வெயில் கொடுக்குறாங்க, கரெக்டான டைம்ல சந்திரன் கரெக்டான வந்து பௌர்ணமியில கரெக்டா வர்றாரு. எல்லாம் அந்த கரெக்டான டைம்ல நடக்கும். இந்த 4 வர்ணங்களும் ஒண்ணு போல இருக்கணும். 4 வர்ணங்களும் ஒண்ணு போல அவன் கடமையை அவன் செய்யணும். இது என்னடா அது? நான் ஒரு சத்திரிய குடும்பத்துல பிறந்திருக்கேன், நான் சத்திரியன் தான் இருப்பேன். நான் பிராமண குலத்துல வந்துட்டேன், நான் பிராமணன் தான் இருப்பேன். சூத்திர குலம்னு சொன்ன அப்படி கிடையாது. 4 பேருமே சமம்தான். 4 பேர் பகவான் தான் சொல்றாரு. நீ என்ன செயல்படுற? நான் பிராமண குலத்துல நான் பிறந்துட்டேன்பா. ஆனா நான் ஒரு பிசினஸ் பண்றேன். அப்ப நீ பிராமணன் கிடையாது, நீ வைஷ்ணவன். சத்திரிய குலத்துல நான் பிறந்திருக்கிறேன்பா, நான் பிராமண குலத்துல இருக்கேன்பா. நான் வந்து உபதேசம் பண்றேன், நான் ஸ்லோகம் படிக்கிறேன், நான் பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீ பிராமணன். சத்திரிய கடமையில உள்ளவன் அவன் போய் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறான்னா அவன் சூத்திரன். அப்போ நாம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். நல்லா புரிஞ்சுங்க. நாம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். பிறப்பால் கிடையாது. பிறப்பால் கிடையாது. நாம செஞ்ச கர்மா அது. போன பிறவில செஞ்ச கர்மானால இன்னைக்கு நாம இந்த நிஜத்துல இப்ப நிழல் நகர டைம்ல நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மள தீர்மானிக்குது அடுத்த உடலை. அதுதான் 6வது அத்தியாயத்துல பகவான் சொல்ற, அஷ்டாங்க யோகத்துல சொல்றாரு பகவான். நீ என்ன தீர்மானிக்கிற அதுதான்டா உனக்கு அடுத்த உடல்ன்றாரு. இப்ப நீ சூத்திரனா இருக்கலாம், நீ சூத்திர வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனா நீ என்ன மையப்படுத்தி நீ செஞ்சினா அடுத்த பிறவி ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல நீ பிறப்பன்றார். பிறந்தது மாத்திரம் இல்லாம அந்த சூட்சம உடலோட இருந்து நீ முக்தி அடைவாய்ன்றார் பகவான். அப்ப பிராமண குலத்துல பிறந்துட்டான்னா கண்டிப்பா போன பிறவில ஏதோ முக்தி அடைஞ்சிருக்கான், ஏதோ முக்திக்கான காரியத்தை செஞ்சிருக்கான், புண்ணிய காரியம் செஞ்சிருக்கான். அததான் அந்த குலத்துல பிறந்தது. ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கிறான்னா ஏதோ ஒரு நீ போன ஜென்மத்துல ஏதோ பண்ணிருக்க, நீ அதனாலதான் இந்த இடத்துல பிறந்திருக்கிற. அதே ஒரு சூத்திர வீட்டுல நீ பிறந்தேன்னா போன பிறவில பாவம் பண்ணிருக்க, அதான் சூத்திர வீட்டுல. ஆனாலும் பிறந்தது மாத்திரம் பிரச்சனை இல்லை. ஆனா அதுல இருந்து மீண்டு வரான் பாருங்க, அவன் தான் உண்மையான சன்னியாசின்ற, அவன் தான் உண்மையான கர்மி யோகின்ற. பிறந்தது ஒரு பக்கமா இருந்தாலும் அந்த வாழ்நாள்ல அவன் முத்திக்கான காரியத்தை தேடி போறான் பாருங்க. அந்த ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுட்டு 6 தத்துவத்தையும் புரிஞ்சுட்டு அவன் செயல்படுறான் பாருங்க, அவன் தான் கர்ம யோகின்ற. இதே இந்த அத்தியாயத்தை ரொம்ப அழகா சொல்றாரு. அப்ப அவன் கடமையை அவன் கரெக்டா செய்யணும். நம்ம என்ன செயல்படுறோமோ அதுதான் நம்மளை வரணும்ன்றார். இதுதான் பகவத்கீதை சொல்லுது. 4 வேதங்களை சொல்லுது, 18 புராணங்களும் சொல்லுது. நம்ம ஆச்சாரிகள் அதான் சொல்றாங்க. சோ அப்ப அவன் வேதங்களை பண்றான், அவனுடைய கடமையை அவன் செய்யறான். யாரு? வைஷ்ணவ செய்யறான். சூத்திரம் அவன் கடமையை அவன் செய்யறான். அப்ப என்ன ஆகுது? மழை வருது, கரெக்டான டைம்ல எல்லாமே இயற்கை நம்ம கொடுக்குது, நல்ல தானியங்கள் கிடைக்குது. அந்த தானியத்தை நம்ம என்ன பண்றோம்? பகவானுக்கு நாம பிரசாதம் பண்ணி கொடுக்குறோம். அந்த உணவு ரெடி பண்ணி பகவானுக்கு அது உணவு கொடுக்குறோம். அவர் என்ன பண்றாரு? நமக்கு மகா பிரசாதமா நம்ம கொடுக்கிறார். மகா பிரசாதம். அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டுப்போம். ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணாம அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு பாருங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா 4 வர்ணங்களை சேர்ந்த பொருள் அது. 4 வர்ணங்களை உழைச்சதான் அந்த தானியம். அப்ப அந்த 4 வர்ணங்கள் யாராரு? பிராமணன், சத்திரியன், வைஷ்ணவன். அவன் கடமை அவன் கரெக்டா செஞ்சானா கரெக்டா அந்த டைம்ல நம்ம எல்லாம் அந்த உணவை நாம பகவானுக்கு கொடுக்கும் போது, அது ஆஃபர் பண்ணும் போது நமக்கு அது பிரசாதமா வருது. பிரசாதத்தை சாப்பிட்டா நம்ம எப்படி இருக்கும் பாருங்க, நோய் நொடி இல்லாம கரெக்டா நம்ம செயல்படுவோம் இல்லைன்னா. இதுதான் யாக சக்கரம். சரி, இப்ப இந்த இடத்துல நம்மள ஆச்சாரிகளை பத்தி நம்ம படிப்போம். ஒரு சின்ன ஸ்டோரியோட முடிப்போம். இது ஸ்ரீமத் பாகவத்துல 11வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 32வது பதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. 5500 வருஷத்துக்கு முன்னாடி. நடுவுல இருக்கிறவரு பகவான் சைத்தன்யர். ஏன்னா பகவானுடைய அவதாரம் அவர். குவி அவதாரம் சொல்லுவாங்க, ரகசியமான அவதாரம். நிறைய அவதாரம் கொடுத்திருக்காரு, லட்சக்கணக்கான அவதாரங்கள் கொடுத்திருக்காரு. நாம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாருமே, நாம எல்லாம் அவதாரம் கிடையாது, நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம், அவருடைய பிம்பம் நாம. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அவதாரம், பகவான் சைத்தன்யர். 480 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூலோகத்துல கல்கத்தாவுல பிறந்தவர். இவரை பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவோம். ராதே
நம்முடைய கனகவல்லி தாயார் ராதா ஒரு 8 வயசு 9 வயசு அந்த பிராயத்துல இருக்கும்போது, ஏன்னா அவரு துர்வாச முனிவர் வந்து அவருக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காங்க அந்த அம்மாக்கு. என்ன வரம்னு பாத்தீங்கன்னா, இப்ப செஞ்சது அடுத்த செகண்ட் சமையல் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் சரி, இப்ப செஞ்சாங்கன்னா அடுத்த செகண்ட் அத செய்ய மாட்டாங்க. வேற ஒரு பலகாரம் செய்வாங்க. வேற ஒரு பலகாரம் செய்வாங்க. வேற ஒரு பலகாரம் செய்வாங்க. அது மாரி செய்ற அந்த ஒரு வரம் குடுத்திருக்காங்க துர்வாச முனிவர். அது யசோதா தாய் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராதைய கூப்பிட்டு, "ராதா நம்ம வீட்டுக்கு வா" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்திருக்கிறாங்க. வந்து என்ன பண்ணியிருக்காங்க, "ஒரு பிரசாதம் பண்ணு வீட்டுக்கு. வீட்ல வந்து சமையல் பண்ணி குடு எனக்கு" அப்படின்னுருக்காங்க. "உன் கைப்பட்டா நெறைய சமையல் நீ வரம் வாங்கியிருக்க இல்லையா? அதனால எனக்கு சமையல் பண்ணி குடும்மா" அப்படின்னாங்க. உடனே தாய் என்ன பண்றாங்க, அழகா வந்து நெறைய டிஷ் எல்லாம் பண்ணி குடுக்குறாங்க. குடுத்த பிறகு அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு, அப்போ யசோதாய் சொல்றாங்க, "உன்னுடைய கைப்பட்டதுனால எல்லா உணவுகளும் அவ்ளோ ருசியா இருக்கு. அது பகவானுடைய ஆஃபர் பண்ண பிறகு இன்னும் ருசி ஆயிடுச்சு. நீ தான் எனக்கு மருமகளா வரணும்" அப்படின்னு சொல்லிட்டு யசோதா தாய் வந்து ராதா தாய் கிட்ட சொல்றாங்க. ராதா தாய் என்ன பண்றாங்க, அவங்க 9 வயசு குழந்தை. அவங்க என்ன பண்றாங்க, வெட்கப்படுறாங்க. ஏன்னா நம்ம நம்ம ஊர்லலாம் பாத்தீங்கன்னா, ஒரு தாய் வந்து மருமகளா வரணும்னா என்ன பண்ணுவாங்க, நிச்சயம் பண்ணுவாங்க. நிச்சயம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சாங் செய்வாங்க இல்லைங்களா? அது மாரி வடநாட்டுலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கையில வந்து ஒரு சங்கு, ஒரு மணி கட்டி கட்டி கயிறு கட்டி விட்டுருவாங்க கையில. அது கட்டி விட்டது மட்டும் இல்ல, கையில வந்து மஞ்சள் தடவி விட்டுருவாங்க. கையில வந்து மஞ்சள் தடவி விட்டுருவாங்க. இவ என்ன பண்ணா, ராதா என்ன பண்ணாங்க, பாத்துட்டு அங்கிருந்து வெட்கப்பட்டுன்னு வெளிய ஓடியாந்துட்டாங்க. அப்ப வீதியில ஓடிட்டு இருக்கும்போது, அந்த ரோட்ல போய் தெருவுல போயிட்டு இருக்கும்போது, அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே பாத்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. "என்ன யசோதாய் உன் கையில மஞ்சள் தடவி விட்டாளா? உன்ன உன்ன மருமகள் ஆக்கிட்டாளா உன்ன?" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இன்னும் அந்த அம்மா கூச்சப்பட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ஒரு குளக்கரை இருக்கு. ஒரு குளம் இருக்கு. இன்னமும் இருக்குங்க. இன்னமும் இருக்கு அந்த குளம். அந்த குளத்துல போய் தாய் என்ன பண்ணிட்டாங்க, கைய நனைச்சுட்டாங்க. கைய நனைச்சு கைய கழுவிட்டாங்க. ஏன்னா கையெல்லாம் மஞ்சளா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்து கேலி பண்றாங்களே சொல்லிட்டு, அத கைய நனைச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஓடிட்டாங்க. அவங்க போம்போது ஓடிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த குளத்துல பத்தி சொல்றேன். அந்த குளம் வந்து பாத்தீங்கன்னா, அது முன்னாடி பசங்கலாம் நல்லா ஜாலியா குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு சோகமா இருக்காங்க பசங்கலாம். ஒரு சோகமா ஒரு மாரி டல்லா இருந்துட்டு, ஒரு இது இல்லாம இருந்தது. அப்ப பகவான் வந்து அந்த குளத்துல வழியா போகும்போது அந்த குளத்த பாக்குறாரு. பாத்துட்டு பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. திரும்ப அதே குளத்து வழியா வராரு. இதுக்கு இடையில வந்து ராதா தாய் வந்து அந்த குளத்துல கை வச்சு நனைச்சு கழுவி விட்டு போயிட்டாங்க. கை கழுவி போயிட்டாங்க. அந்த குளமே வந்து ஃபுல்லா எல்லோ கலர்ல ஆயிடுச்சு. மஞ்சள் ஆயிடுச்சு. மஞ்சள் மாத்திரம் இல்லாம இந்த குழந்தைகள்லாம், இந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்க, பசங்கள்லாம் வந்து தண்ணீல பயங்கரமா பயங்கரமா விளையாடுறாங்க. ரொம்ப ஹேப்பியா இருக்காங்க. அவ்ளோ ஹேப்பி. சந்தோஷமா இருக்காங்க அந்த குழந்தைங்க. இவரு பகவான் கிருஷ்ணர் பார்க்கிறாரு. என்னடா போம்போது ஒரு மாரி டல்லா பசங்க இருந்தாங்க. இப்ப பார்த்தா ரொம்ப ரொம்ப குதூகலமா இருக்கிறாங்களே! அப்படின்னு. அது வேற தண்ணி வேற எல்லோ கலர்ல ஆயிடுச்சே, மஞ்சள் ஆயி போச்சே! அப்படின்னு கீழ இறங்கி வராரு. சரி, நாமளும் கீழ இறங்கி குளிப்போமே! பசங்க குளிக்கிறத பார்த்து நமக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அவரும் தண்ணீல இறங்குறாரு. தண்ணீல இறங்கி குளிக்கிறார். பார்த்தீங்கன்னா, அவரே சொல்றாரு. என்ன பேரானந்தம் நமக்கு. என்ன மகிழ்ச்சி, என்ன மாரி ஆனந்தமும் நமக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறார். இதெல்லாம் இது எப்படி சாத்தியப்படுது? அப்படின்னு நினைக்கிறார் பகவான். பசங்கள்லாம் வந்து எல்லோ கலர்ல இருக்காங்க. அது தண்ணீல குளிச்சுட்டு வெளிய வந்து பார்த்தா எல்லாம் கலர் கலரா இருக்காங்க பசங்க. நல்லா கோல்டு கலர்ல இருக்காங்க. இவரு எழுந்து நிக்கிறார். இவரு தான் அட்டகரைன்னு இருப்பாரு ஆல்ரெடி. எல்லோ பட்ட உடனே இன்னும் மோசமாயிட்டார். நம்ம கலர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மேல ஏறி வராரு. அப்ப ஏறும்போது ராதா அந்த சைடுல திரும்பி வராங்க. வந்து பார்க்கறாங்க. அப்ப ராதா கிட்ட சொல்றாரு பகவான். என்னமோ தெரியல ராதா. போம்போது பார்த்தேன். அந்த தண்ணீல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒயிட்டா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோ ஆச்சு. இந்த பசங்கள்லாம் போம்போது பார்க்கும்போது டல்லா இருந்தாங்க. இப்ப பார்த்தா பயங்கர குதூகலமா எனக்கு என்னன்னு தெரியல தண்ணி உள்ள போயிட்டு குளிச்சுட்டு வரேன். வந்தா அவ்ளோ ஹேப்பினஸ் கிடைக்குது அப்படின்னு கேட்கிறான். அப்பதான் ராதா தாய் சொல்றாங்க, நான் வந்து யசோதா தாய் வந்து என் கையில வந்து இது மாரி தடவி விட்டாங்க. எல்லாரும் கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த தண்ணிய கழுவிட்டேன். அதனால அந்த தண்ணி எல்லோ ஆயி போச்சு அப்படின்னா. சரி. ஆனா எப்படி பேரானந்தம் வந்தது? எப்படி இவ்வளவு சந்தோஷம் கிடைக்குது எல்லாருக்கும் அப்படின்னு. அப்பதான் அவங்க சொல்றாங்க ராதே. உன்னுடைய முதல் பக்தன் இல்லையா நான்? உன்னுடைய காலாண்ட இருக்கிற தாய் இல்லையா நான்? காலாண்டு இருக்கிற இது இல்லையா நான்? உன்னுடைய முதல் பக்தன் நான். உன்னை 24 மணி நேரம் சதா நேரமும் உன்னை நினைச்சுட்டு இருக்கும்போது அதோட பேரானந்தம் எனக்கு அப்படிப்பட்ட பேரானந்தம் தாய். ரொம்ப அழகா இருக்கும் அது சொல்லும்போது. பத்ம புராணத்துல சிவபெருமான் பார்வதி தாயார்கிட்ட சொல்றாங்க இத பத்தி. பத்ம புராணத்திலயும் உண்டு. அப்போ இந்த இடத்துல வந்து உன்னுடைய அவ்ளோ ஆனந்தம் அடைறியான்னு. ஆமா, உன்னுடைய பக்தன் இல்லையா நானு? உன்னுடைய பக்தனா இருக்கிறவன் ஆனந்தம் தான் இருக்கும் எனக்கு. சதா நேரம் எனக்கு ஆனந்தம் தான். அப்பதான் பகவான் தீர்மானிக்கிறார்.
ராதை கிட்ட சொல்றார், ராதா நீயும் நானும் கலிகாலத்துல ஒரு அவதாரம் கொடுப்போம். நான் ஒரு சாதாரண பக்தனாக பிறக்க வேணும். பிறந்தது மாத்திரம் இல்லாம நீயும் நானும் சேர்ந்து பிறக்கணும் உன்னுடைய உணர்வோட. அந்த உடல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பகவான் சைத்தன்யர் பாத்தீங்கன்னா 480 வருஷத்துக்கு முன்னாடி கல்கத்தால பிறந்தார். பாத்தீங்கன்னா அவ்வளவு கலரா இருப்பார், கோல்டு கலர்ல இருப்பார், தங்க கலர்ல அவ்வளவு ஹைட்டு, அவ்வளவு அழகுன்னா அவ்வளவு அழகு. நம்ம இங்க வந்திருக்காரு, திருச்சிக்கு வந்திருக்கிறார், கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார், ஆந்திராக்கு வந்திருக்கிறார், கேரளாக்கு வந்திருக்கிறார், எல்லா இடத்துக்கும் வந்திருக்காரு பகவான் சைத்தன்யர். ஸ்ரீரங்கத்துல வந்து லீலையே பண்ணிருக்காரு. 47 நாள் ஸ்ரீரங்கத்துல இருந்து அவரோட கால் சவுடி கூட நீங்க வச்சு அங்க ஸ்ரீரங்கத்துல கும்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவ்வளவு லீலையெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காரு பகவான் சைத்தன்யர். ஏன்னா பகவான் பக்தராக வரணும்னு நினைக்கிறார். அந்த பக்தன் எப்படிப்பட்ட சந்தோஷம் அடைகிறான் அதை நான் அனுபவிக்கணும். ஒரு பகவானுடைய பக்தன் எப்படி அனுபவிக்கிறான், ஒரு கடவுளையும் நினைக்கிறார், பகவானையும் நினைக்கிறார். அதுதான் அவதாரம். இதுதான் ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. அவரு எப்பவுமே பகவான் அவதாரம் கொடுக்கறாருன்னா அவருடைய சகாக்கள் எல்லாம் வந்துருவாங்க. யார் வருவா? ஆதிசேஷன், பலராம ஐயா, லக்ஷ்மணன், இவங்க எல்லாமே வந்துருவாங்க இல்லைங்களா? இந்த 5 பேரும் இருக்காங்க பாருங்க. 5 பேருமே நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதர், கதாதாரர், ஜீவாசர், இவங்க எல்லாமே வந்து பகவானுடைய பிரம்மா, ஆதிசேஷன், இதை பத்தி எல்லாம் பின்னாடி விரிவா படிக்கலாம். இந்த 5 சகாக்களும் வந்துருவாங்க. பகவான் கூட எப்பெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்துருவாங்க. நித்யானந்தர் பலராமருடைய அவதாரம். அது பகவான் என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்த கலிகாலத்துல சத்தியுகத்திலையும் துவாதயுகத்திலையும் அந்த யுகத்தெல்லாம் ரொம்ப சத்தியுகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா 15 வருஷம் 15,000 வருஷம் 20,000 வருஷம் 30,000 வருஷம் போய் தவம் இருப்பாங்க. அப்போனே பகவானை உணர முடியாது அவங்களால. விஸ்வாமித்திரர் 2,500 வருஷம் தவம் இருக்கிறார். அப்படி என்ன ஆச்சு பாருங்க. ஒரு பெண்ணோட மயங்கி அது தவத்தை விட்டார். திருப்பும் அது குழந்தை பெற்று முடிஞ்ச உடனே திருப்பியும் போய் தவம். அதுக்கப்புறமா தான் அவரு பிரஜாபதியா ஆகுறார், பிரம்ம ரிஷியா ஆகுறார். ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த கலிகாலத்துல எல்லா ஆத்மாக்களும் எல்லா பக்தர்களுமே பகவான் உணர்வோட சங்கீர்த்தனம் பண்ணுங்க, பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணுங்க, பகவானோட நாமத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. இதுதாங்க தாரக மந்திரம். இதை நீங்க சொன்னாவே போதும். வேதம் படிக்கணும் அவசியமே இல்லை, சாஸ்திரம் படிக்கணும் அவசியமே இல்லை. இதை சொன்னாவே போதும், உடல் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். சங்கீர்த்தனம் பண்ணுங்க பகவானுக்கு. சங்கீர்த்தனம் பண்ண அதுக்குன்னு 7 சொரங்கள் வேணும் தேவையில்லை, எனக்கு குரல் வேணும் தேவையில்லை. பகவானை பத்தி சொல்லுங்க. கேசவா அப்படின்னா போதும், இதுவே ஒரு ராகம் தான். மாதவா அப்படின்னு சொல்லுங்க, இதுவே ஒரு ராகம் தான். ரொம்ப அழகா சொல்லிட்டு போறாரு பகவான் சைத்தன்யர். எனி டைம் வந்து பகவான் நாமத்தை சொல்லுங்க. உட்கார்ந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கிருஷ்ணா, போனாலும் கிருஷ்ணா. இது ஸ்ரீமத் பாகவத்துல 5500 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் அவதாரம் கொடுக்க போறன்றத 11வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 32வது பதத்துல சொன்னார். 480 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் அவதாரம் கொடுத்துட்டு போயிருக்காரு. இது ஒரு ரகசியமான அவதாரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம எப்படி நம்ம ஜபம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாலை, ஒரு துளசி மாலை, இல்ல ஒரு படிக மாலை, இல்ல ஒரு தாமரை கொட்டை மாலை, ஏதோ ஒரு மாலை எடுத்துங்க. இது எல்லாருமே இந்த மாலை யூஸ் பண்ணலாம். மாதாஜி இந்த 3 நாள் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராப்ளத்தோட இது தொடக்கூடாதான்னு அப்படி எல்லாம் கிடையாது. அப்படி அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு அந்த மாதிரி ஒண்ணு இருந்துன்னா படிக மாலை யூஸ் பண்ணீங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. துளசி மாலை தொட வேண்டாம். ஆனா எல்லா நாளும் தொடலாம் தான் நம்ம ஆச்சாரி சொல்றார். நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதம் சொல்றார், நம்மளுடைய பகவான் சைத்தன்யரும் அதான் சொல்றார். துளசி மாலை தொட்டு 108 மணி இருக்கிற மாலையை வாங்கி உட்கார்ந்துட்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா அப்படின்னு சொல்லுங்க. இது 5 பேருமே நம்மளுடைய ஆச்சாரிகள். இவங்களை வந்து நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய மாற்றங்கள் இருக்கு. நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ 13வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது ஸ்லோகம் படிக்க விருப்பம் தான் ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ வந்து 13வது ஸ்லோகத்துல 13 ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. अच्छा, ओके. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुञ्जते ते त्वकं पाप ये पसन्त्यात्मकारणात्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
தியாகத்தின் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவத்தில் விடுபடுவார். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவை தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்ணுகிறார்கள். பகவானுடைய பிரசாதம் என்னைக்குமே நம்மள பாவத்தை போக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே சொல்லுவோம், நாங்கெல்லாம் சைவம் தான் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட மாட்டோம். நீ சைவம் சாப்பிட்டாலும் அசைவம் சாப்பிட்டாலும் சரி, பகவானுக்கு ஆபத்து. அசைவத்தை பகவானுக்கு வைக்க கூடாது, சைவத்தை பகவானுக்கு வைக்கணும். அவருக்கு வச்சு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை உணவா எடுக்கும்போது அது மகா பிரசாதம். அது பிரசாதம் ஆகுது. நம்ம எல்லாம் அப்ப யாருன்னு பாருங்க, நம்ம எல்லாம் சைவர்களா? சைவர்கள் கிடையாது. நாம எல்லாம் பிரசாதர், பகவானுடைய பிரசாதம் சாப்பிடுறோம். ஏன்னா அந்த மாதிரி சாப்பிடும் போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும். பகவானுடைய பிரசாதம் நாம மட்டும் சாப்பிடக்கூடாது, மற்றவங்களுக்கும் அது கொடுக்கணும். நம்ம செஞ்சு பகவானுக்கு. ஏன்னா அவரு ஒரு அலங்கார பிரியர், ரொம்ப அழகா நிறைய ஸ்வீட்லாம் சாப்பிடுவார், நிறைய அவர் ஐட்டமா சாப்பிடுவார் பகவான். அவருக்கு நம்மளால முடிஞ்ச நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி பகவானுக்கு நல்ல ஒரு ருசியா செஞ்சு கொடுங்க, செஞ்சு படையில வைங்க, பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதை நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க, மற்றவங்க எல்லாருக்கும் கொடுங்க, எல்லா ஜீவராசியும் கொடுங்க, எல்லா ஜீவராசியும் கொடுக்கணும். அதுதான் மகா பிரசாதம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம முன்னாடி படிச்சோம் இல்லைங்களா, ஆன்மீக தலம், அதாவது உடல் தலம் படிச்சோம், புலன் தலம் படிச்சோம், மனம் தலம் படிச்சோம், அறிவுச்சார தலம், அது ஆன்மீக தலம் சொல்லப்படுது. இது 13 அத்தியாயத்துல ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல இதை பத்தி படிப்போம். அன்னமய்யா கோசா, ஞானமையா கோசா, அன்னமய்யா கோசா, பிராணமையா கோசா, ஞானமையா கோசா, விஞ்ஞானமையா கோசா, ஆனந்தமையா கோசா. இதை நம்ம பின்னாடி படிக்கலாம். ஆனா இங்க என்ன சொல்றதுன்னா, உடல் தலம், அப்புறம் புலன் தலம், மனதளம், புத்தி, அதுக்கப்புறம் ஆன்மீக தலம். ஆன்மீக தலம் சொல்றது ஆத்மா. நம்ம உள்ள இருக்கிற ஆத்மா எப்பவுமே பாத்தீங்கன்னா பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழாதுன்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் சொல்லுவோம், மனசு சொல்லுப்பா இந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. மனசு கிடையாது, அது ஆத்மா. நாம தெரியாம புரிதல் இல்லாம இருக்கிறோம். நம்ம சொல்லுவோம் மனசாட்சியோட நடப்பன. மனசாட்சி ஒரு குரங்குங்க. இன்னைக்கு இங்க இருக்கோம், நாளைக்கு இன்னொரு தெரிஞ்சுக்கணும். இப்படியும் நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த உபதேசம் கேட்டுட்டு இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா உள்ள இருக்கிற மனசு என்ன பண்ணா, ஆபீஸ் 9 மணிக்கு கிளம்பணும், மதியானம் என்ன சமையல் பண்ணணும், மாத்தாங்க நினைப்பாங்க. பிரபுஜி என்ன பண்ணும், ஆபீஸ் போகணும், பிசினஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த மனசு ஓடின்னு தான் இருக்கும். ஆனா இங்க இருந்து வேதம் படிச்சுன்னு தான் இருக்கும். அப்போ மனசு சொல்றது கேட்போமா? கேட்கவே கூடாது. ஆன்மா சொல்றதுதான் கேட்கணும். ஆன்மா என்னைக்குமே பகவானுடைய உட்புற சக்தி. அது பகவானை நினைச்சுதான் சொல்லும், பகவானுக்கு தான் போகணும்னு சொல்லும். ஆனா இந்த பௌதிகமான உடல் தான் என்ன பண்ணும், பந்தப்படுத்தணும். அப்ப இந்த மூளையை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இந்த புத்தியை எப்படி யூஸ் பண்ணணும், இந்த அறிவு தளத்தை எப்படி யூஸ் பண்ணணும், பகவானை மையப்படுத்தி செயல்படணும். அப்ப அந்த மனமும் கரெக்ட் ஆயிடும், புலன்களும் கரெக்ட் ஆயிடும். அப்ப அந்த உடலும் ஆரோக்கியம் அடையும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 14வது பதம் மாதாஜி. ஓகே. அஞ்ஞாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மழையால் தோற்றுவிக்கும் தானியங்கள் எல்லா ஜீவனுடலும் வாழுகின்றன. யாகத்தில் மழையின் விதிக்கப்பட்ட கடமை யாகம் உண்டாக்கப்படுகிறது. யாகம் சொல்லப்படுது எப்படி, நம்மளுடைய 4 வர்ணங்களும் ஒண்ணு போல அவன் கடமையை அவன் செஞ்சான்னா கரெக்டா நல்ல நேரத்துல மழை பெய்யும். அந்த மழையினால விவசாயம் நல்லா நடக்கும். விவசாயம் மனுஷன் மட்டுமா அந்த தானியத்தை சாப்பிடுறான் கிடையாது, கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு உயிரினங்கள் அக்ரிகள், அதாவது இந்த விவசாய நிலத்துல இருக்கும், கண்ணுக்கு தெரியாதது. அது எல்லாமே அந்த தானியத்தை சாப்பிடுது. அப்போ இந்த 4 வர்ணங்களும் கரெக்டா செஞ்சான்னா அந்த விலங்குகள் கூட உணவு கிடைக்குது, கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களுக்கு கூட உணவு கிடைக்குது இல்லைங்களா? அதுவே ஒரு புண்ணியம் தானே. உன்னுடைய கடமையை செய்யறதுனால, ஒரு சூத்திரனா இருக்கவன் அவன் கடமையை செய்யறதுனால எல்லா வாழ்வாதாரம் எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பலன் கிடைக்குது. சத்திரியனோட அவன் கடமையை கரெக்டா செஞ்சானா எல்லா வாழ்வாதாரமும் எல்லாருக்கும் கிடைக்குது. அவன் வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் காரியத்தை செஞ்சான்னு வச்சுக்கலாம், எல்லா ஜீவராசியும் பலன்படுது. அப்போ உன்னுடைய வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய செயல் செய்யலைன்னா அப்போ சமுதாயம் 0 தான். அப்ப நம்ம சமுதாயத்தை குறை சொல்றோம், இந்த பாருங்க இந்த அரசியல்வாதி வேலையே செய்ய மாட்டேன்றான் அப்படின்னு நம்ம குறை சொல்றோம். நீ ஒழுக்கமா இருக்கிறியா? இதுதான் இப்ப படிக்க போறோம், இனி வரப்போறது அதுதான். நீ ஒழுக்கமா இருக்கிறியா? நீ மத்தவங்களை பத்தி கவலைப்படாத, மத்தவங்கள பகவான் பார்த்துப்பார். அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவனுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, அவனுக்குள்ள கர்மகாரியங்கள் இருக்கு, அதை பத்தி நீ கவலைப்படாத. நீ ஒழுக்கமா இருக்கிறியா? இதுதான் நம்ம ஆரம்பிக்கணும். முதல் புள்ளி நம்ம புள்ளிதான். அதுதான் இந்த பதத்தை சொல்றாரு பகவான். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21வது பதம். ஹரே கிருஷ்ண. யத் யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்ட தத் ஏவேதரோ ஜனஹ ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயலால் எந்த தரத்தை அவன் ஊமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது என்றார். முழுமையாக பின்பற்றுது.
எப்படி இருக்கு பாருங்க இல்லைங்களா? நம்ம வீட்டுல அப்பா இருக்கார், நம்ம அப்பா வந்து நம்ம ரோல் மாடல். அவர் என்ன செய்யறாரோ அதை பார்த்து பிள்ளைகள் செய்வாங்க. இது எல்லாருமே உள்ளதானே. அப்ப சமுதாயத்துல இப்ப மகாத்மா காந்தி இருந்தார், அவர் என்ன செயல் செய்யறாரோ அதை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றோம். அகிம்சை பத்தி சொல்லிட்டு போனார், அதனால அகிம்சை நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம குடும்பத்துல நாம எப்படி இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே. சமுதாயம் இது மேன்மையடைது எல்லாமே. இத பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீ ஒழுக்கமாயிரு. நீ குடும்ப தலைவியா இருக்கிறியோ இல்ல குடும்பத்துல ஒரு பையனா இருக்கிறியோ ஏதோ ஒண்ணு இருக்கிற, நீ வந்து கரெக்டா இருந்தீன்னா உன் குடும்பம் மேன்மை அடையுன்றார். உன் குடும்பம் மேன்மை அடைஞ்சுன்னா அந்த தெருவு மேன்மை அடையுன்றார். அந்த தெருவு மேன்மை அடைஞ்சுன்னா அந்த பட்டாளம் அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் மேன்மை அடையுன்றார். இந்த டிஸ்ட்ரிக்ட் மேன்மை அடைஞ்சுன்னா ஒரு மாநிலம் மேன்மை அடையும். மாநிலம் அடைஞ்சுன்னா நாடு மேன்மை அடையுன்றார். அப்ப எங்க ஆரம்பிக்குது பாருங்க. நம்ம கிட்டதான் விஷயமே இருக்கு. நாம மத்தவங்களை பத்தி குறை சொல்லவே கூடாது, மத்தவங்களை பத்தி பார்க்கவே கூடாது. நீ ஒழுக்கமா இரு. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதோ, வேதங்கள் என்ன சொல்லுதோ, ஆத்ம ஞானம் என்ன சொல்லுதோ, பௌதிக ஞானம் என்ன சொல்லுதோ அதை செயல்பட. பௌதிக ஞானம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுவும் இம்பார்ட்டன்ட். நமக்கு வாழ்வாதாரம் அதானே இல்லைங்களா? ஆன்மீக ஞானம் இருக்கு, பௌதிக ஞானம் இருக்கு. பௌதிக ஞானம் என்னது? ஒரு டாக்டர் படிச்சிருப்போம், ஒரு வக்கீல் படிச்சிருப்போம், ஒரு உத்தியோகத்தில் இருப்போம். அது வந்து பௌதிக ஞானம், அது வேணும். நம்ம வாழ்வாதாரம் அது. ஒரு டாக்டர் படிச்சவன் என்ன பண்ணுவாரு? டாக்டர் நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மக்கள்கிட்ட போய் கொள்ளடிக்க முடியுமா? அந்த ஞானத்துக்கு பலனே கிடையாது. அப்போ ஆன்மீக ஞானத்தை வந்து இருந்திருந்தானா, அவ வேதம் படிச்சுட்டா ஒரு டாக்டரா இருந்ததான்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா மக்களுக்கு சமுதாயம் பண்ண தொண்டு செய்ய நினைப்பான். ஒரு டாக்டர் படிச்சவன் வேத ஞானத்தை உணர்ந்து இருந்தான்னா அவன் என்ன பண்ணுவான்? மக்களுக்கு சேவை பண்ண மனப்பான்மை இருக்கும் அவனுக்கு. ஒரு அட்வொகேட்டா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஒரு அட்வொகேட்டா இருக்கவன் என்ன பண்ணுவான்? வேத ஞானம் தெரிஞ்சவன், பௌதிக ஞானம் இருந்தாலும் மக்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும், நமக்கும் வாழ்வாதாரம், நமக்கும் பண வரம் வேணும், அதே மாதிரி சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பான். அவன் தான் உண்மையான யோகின்ற. உண்மையான யோகி அவன் தான். ஒரு அரசியல்வாதியா இருக்கிறவன் ஆன்மீக ஞானத்தை தெரிஞ்சிருக்கணும். அவன் எந்த மார்க்கத்தினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், இந்துஸா இருக்கட்டும், எது வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா வந்து அந்த ஆன்மீகத்தின் மூலியமா அவன் செயல்பட்டு இருந்தான்னா கண்டிப்பா அவன் விருத்தி அடைவான் இல்லைங்களா? அப்ப நாம எப்படிப்பட்ட இருக்கோம் நாம பாருங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் என்ன, நம்மளுடைய என்ன சமுதாயம் என்ன, நம்ம சமுதாயத்துக்கு என்ன மாதிரி செய்ய முடியும், நாம ஒழுக்கமா இருந்தோம்னா கண்டிப்பா எல்லாம் மேன்மையடையும். அதை விட்டுட்டு நாம அடுத்தவங்களை பார்த்துக்கிட்டே குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நாமும் அந்த சமுதாயம் ஜீரோ தான். இப்ப பாருங்க, இந்த பறவையை பாருங்க, ரொம்ப அழகா வந்து அது போயிட்டு இருக்கு, அது பின்னாடியே அது குஞ்சுகள் போயிருக்கு. ஆனா அதே 6 அறிவு படிச்சவன் ஒரு ரோடு போட்டிருக்காங்க, ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் போகணும்னு சொல்லணும், போனோம். அதை விட்டுட்டு மனுஷன் என்ன பண்றான் பாருங்க, ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப நமக்கு எல்லா அறிவும் இருக்கு, எல்லா ஞானம் கொடுத்திருக்காரு, எல்லாம் கொடுத்திருக்காரு. ஒரு சாதாரண பறவை அந்த நடக்கிற விஷயம் கூட நமக்கு தெரியாம இருக்கிறோம், எல்லாமே அறியாமல் இருக்கும் இல்லைங்களா? நாம யாரையும் குறை சொல்லணும் அவசியமே இல்லை, சமுதாயத்தை குறை சொல்லணும் அவசியம் இல்லை. நாம கரெக்டா இருந்தோம்னா எல்லாமே கரெக்ட் ஆயிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 27வது பதம் மட்டும். हरे कृष्ण। कृते क्रियमाणानि गुणे कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहमिति मन्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தில் பாதிக்கப்பட்ட மயங்கி ஆத்மா பௌதிக இயற்கை முக்கோணங்களில் நடைபெறும் செயலுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான்றார். இப்ப இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அகங்காரம், எல்லாருக்கும் அகங்காரம். அகங்காரம் எப்படி வரும்? பற்றோட வரும், பற்று இருக்கும்போது வரும். அது ரெண்டு அகங்காரத்துல ரெண்டு இருக்கு. தர்மத்தையும் ரெண்டு தர்மம் இருக்கு. அதாவது தர்மம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க நான் தர்மம் பண்றேன் அப்படின்னுவாங்க. தர்மம் பண்றேன்னா எப்படிப்பட்ட தர்மம்? நான் ஒருத்தர் தானம் கொடுக்குறேன். தானமும் தர்மம் ஒண்ணு நினைப்பாங்க, கிடையவே கிடையாது. தானம் வேற, தர்மம் வேற, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தானம் சொல்றது பந்தப்படுத்தும். தானம் கொடுக்க ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னங்க சாப்பாடு கொடுத்தா பணம் கொடுத்தா தானம் சொல்லுவாங்களே, அதை வந்து பந்தப்படுத்துறோம்னு சொல்றீங்களே. ஆமா, எதுக்காக தானம் கொடுக்குறீங்க? எனக்கு புண்ணியம் வரும் அதனால நான் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிற போது பாத்தீங்கன்னா அது அதர்மம். இது என்னுடைய தர்மம்டா, எனக்கு இருக்கிற, எனக்கு பகவான் கொடுத்துக்கிறார், அருள் கொடுத்துக்கிறார், எனக்கு பகவான் பணம் கொடுத்துறார், செல்வத்தை கொடுத்துறார், நான் இந்த செல்வம் எனக்கு இது வேண்டாம் மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறான் பாருங்க, அவன் தான் தர்மவன், அவன் தான் தர்மம். இது கடவுளுடைய பணம், என்னுடைய பணம் இல்ல. இது என்னுடைய பணம் இல்ல, இது மத்தவங்களுடைய பணம், இது பகவானுடைய பணம். இது நான் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கலாம் பாருங்க, அதுதான் தர்மம். எனக்கு கொடுத்தா எனக்கு புண்ணியம் வரும்ன்ற பாருங்க, அது தானமே கிடையாது. அது தானம் தான், அது பௌதிகமான தானம். அது இது ரொம்ப டிஃப்ரெண்ட். இது அதே மாதிரி அகங்காரம் அப்படிதான். அகங்காரம் படுறவன் வந்து பாத்தீங்கன்னா
பௌதிக அகங்காரம் இருக்கு, பொய் அகங்காரம் இருக்கு. பொய் அகங்காரம் என்ன பண்ணுவான், தனக்கு வேணும், நமக்கு செல்வம் வர செல்வத்தை அவன் கொள்ளை அடிச்சுட்டானே அப்படின்னு கோவப்படுவோம். அவன் என்ன விட ரொம்ப உயர்ந்தவனா இருக்கானே கோவப்படுவோம். அது பொய் அகங்காரம். அது அவனுடைய கருமா, அவனுடைய இருக்கான், பணக்காரனா இருக்கான், ரொம்ப நல்லா அழகா படிக்கிறான், நல்ல மேன்மையா இருக்கான் அப்படின்னு பண்றான் பாத்தீங்களா, அது பொய் அகங்காரம். அகங்காரம் என்ன தர்மம், அது என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா, ஒருத்தர் தப்பு செய்யறான் போது அகங்காரம் வரும். அதுதான் முக்கியமான அகங்காரம். பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. அப்ப இங்க என்ன சொல்றது, அகங்காரத்துல பாதிக்கப்பட்ட மயங்கி ஆத்மா பௌதிகத்துல இருக்கான். அப்ப அந்த மாதிரி ஆத்மா என்ன ஆகணும், இயற்கை குணங்கள் சொல்லப்படுது. இயற்கை குணங்கள்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன். இது நம்ம தமிழ்ல அழகா சொல்லலாம். இது ரசோகுணம் சொல்லும் போது பேராசை. சத்துவகுணம்ன்றது ஒரு பிராமண குவாலிட்டி. இந்த 3 குணங்களையும் நம்மளை பந்தப்படுத்தும். 3 குணங்களும் இல்லாம இருக்கிறவன் தான் சுத்த சத்துவத்துல போறவன். அப்போ இந்த மயங்கி ஆத்மா, பௌதிகத்துல பந்தப்பட்ட ஆத்மா இந்த முக்குணங்கள்ல செயல்படும் போது பாத்தீங்கன்னா, நான் தான் அதனால என்ன, நான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறான். ரசோகுணத்துல இருக்கிறான், பணம், பேராசை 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 நினைச்சுட்டு இருக்கிறான். ஆக்சுவலா பேராசை படுறான். அதுக்கு ஆரம்பம் புள்ளி வச்சுட்டான். ஆனா வச்ச பிறகு நிறைய பணம் வர ஆரம்பிச்ச பிறகு அதுக்கு என்ன, நான் தான்டா காரணம்னு நினைக்கிறான். நீங்க காரணமே அல்ல. இது எல்லாம் காரணம் மாய. இதுதான் மாயாதேவி பண்ற வேலை. எது, முக்குணங்கள் உள்ள தாயார் பண்ற வேலை, பத்திரகாளி பண்ற வேலை, துர்காதாய் பண்ற வேலை. அப்போ நாம எப்படி நினைக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த முக்குணங்கள் வரும். சத்துவ குணத்துல இருந்தா பிராமண குவாலிட்டி, ரசோ குணத்துல இருந்தா பேராசை பிடிச்சிருக்கும். மந்தப்பட்ட புத்தி, கேடுகட்ட புத்தி, மந்தப்பட்ட புத்தி, அது பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கும், தமசுல இருக்கும். ஆனா அந்த முக்குணங்களும் அவங்கதான் நம்மள கண்ட்ரோல் பண்றாங்க. நாம கண்ட்ரோல் பண்ணல. நம்ம நடக்கல. நாம சொல்லுவோம், நான் தான் நிறைய பணம் சம்பாரிச்சேன், நான் தான் சோகமா இருக்கிறேன், நான் தான் பிராமண கோட்டர். நீங்க யாருமே கிடையாது. எல்லாமே அந்த மாயாதேவி தான் பண்றான். அதுதான் அவர் சொல்றாரு. இது நீ காரணம் இல்ல, எல்லாமே முக்குணங்களால் செய்யப்பட்ட காரணம். அது நடுவு படத்துல பாருங்க, 3 பேர் இருப்பாங்க. ரசோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3 தாயாரும் நம்மளை போட்டு ஆட்டி படைக்கிறாங்க. நம்மளை போட்டு ஆட்டி படைக்கிறாங்க. ஆனா அதை படைச்சவர் பகவான் தான். அதை உணர்ந்தவன் கீதையை படிப்பான், புராணங்களை படிப்பான், வேதங்களை படிச்சவன் அதை உணர்ந்து அவன் செயல்பட ஆரம்பிப்பான். அப்போ அதுல இருந்து பற்றற்ற தன்மையா இருக்கும்போது அந்த முக்குணங்கள் இல்லாம செயல்பட ஆரம்பிச்சிருவான். பிராமண குவாலிட்டியை வேணான்றார் பகவான். இன்னும் நம்ம 2வது லெவலுக்கு வாங்க, அதை பத்தி விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 37வது படம். ஸ்ரீ பகவானுவாச்ச काम एष क्रोध एष रजो गुण समुद्भवः महाशनो महापाप्मा विद्येन नमिह वैरिणम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் வித்து இவ்வுலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் சொல்லுது. காமம், பற்று, மோகம். நமக்கு பணம் வேணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். பணம் சம்பாதிக்கணும், வாழ்வாதாரம் நமக்கு அதுதான். ஆனா அதையே அதிகமாக சம்பாதிக்கும் போது நம்ம என்ன மோகம் வந்துடுது. அதிகமா சம்பாதிக்கணும், மோகம். அப்ப அது மேல நன்னும் வர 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 என்ன ஒண்ணும் காம உற்பத்தி ஆயிடும். காம உற்பத்தி ஆன பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா கோபம் வரதான் செய்யும். ஏன்னா ரசோ குணம், அது பேராசை குணம். தேனீக்கு தேனி என்ன பண்ணும் பாருங்க, ஒரு சின்னதா கூடு கட்டும். கூடு கட்ட பிறகு பாத்தீங்கன்னா அது பாட்டு எல்லை இல்லாம கட்டிக்கிட்டே போகும், பெருசா போயிட்டே இருக்கும். அது அறந்து விடுற வரைக்கும் விடவே விடாது, அது பாட்டு கட்டிட்டோம். அது மாதிரி தேனீக்கள் மாட்டி இருக்கிறவன் தான் ரசோ குணத்துக்காரன். கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் படிச்சு அடைச்சிச்சா அதை திருப்தியா வாழறவன் சத்துவ குணம், பிராமண குவாலிட்டி. நமக்கு இன்னைக்கு சம்பாதிச்சப்பா, ஒரு 1000 ரூபாய் வந்ததுப்பா, ஓகேப்பா, இந்த மாசம் 200 ரூபாய் சம்பளம் வந்ததுப்பா, இதை வச்சு நம்ம வாழ்வாதாரம் போதும்பா அப்படின்னு நினைக்கலாம் பாருங்க, அவன் பிராமண குவாலிட்டி. இதுக்கு மேல இன்னும் சம்பாதிக்கணும், இதுக்கு மேல இன்னும் வாழ்க்கை வாழணும், இதுக்கு மேல வசதிகள் வேணும்னு நினைக்கலாம் பாருங்க, அவன் ரசோகுணத்துக்காரன். 10 ரூபா வச்சு சாப்பிடறவனும் இருக்கிறான், அதே 1 லட்சம் வச்சு சாப்பிடறவனும் இருக்கிறான். 1 லட்ச ரூபாய் சாப்பிடறவன் அவன் அதர்மவாதி. 10 ரூபா வச்சுதான் இதுவே எனக்கு போதுண்டா நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் தர்மவாதி. அது ஆசை, பேராசை. அது ரசோகுணத்தை கொண்டு போகும். ரசோகுணத்துல போகும்போது என்ன ஆகும் பாருங்க, நமக்கு கோபத்தை உருவாக்கும். ஒரு ஒரு சிரமமா உட்கார முடியாது, இருக்க முடியாது, அங்கங்க ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 36, 38 மாதாஜி. अर्जुन उवाच अत केन प्रयुक्तोऽयं पापं सरति पूरुषः अनिच्छन् अभिवाष्णे बलात् इव नियोजितः
38 மாதாஜி. धूमेन व्रियते भक्ति यथा दर्शो मलेन च यतोल्पेन वृतो गर्भस् तदा तेन तमावृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாரு பாருங்க 36ல இது தலைவரே, அதாவது விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறது அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுன பகவான் கிட்ட. விருப்பமே இல்ல, ஆனா எது ஈடுபடுத்துது நம்மள அப்படின்னா இதுதான் ரசோகுணம் சொல்லப்படுற பற்று. அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க பகவான், எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளில் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளன. காமத்துக்கு முன்ன காரணம் என்ன பாருங்க, நெருப்பு. நெருப்பு என்ன ஆகும் பாருங்க, நெருப்பு அதுக்கப்புறம் என்ன வரும், புகைதான். புகையை வச்சு நம்மள வந்து மறைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. அது சுற்றி உள்ள புகைதான். இது முதல் ஸ்டேஜ் சொல்றாரு பகவான், இது முதல் ஸ்டேஜ். இரண்டாவது ஸ்டேஜ் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு. கண்ணாடியில பின்னாடி ரசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசம் போயிடுச்சுன்னா அப்புறம் கண்ணாடி பார்க்கறது ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம முகமே பார்க்க முடியாது இல்லைங்களா. அது இரண்டாவது நிலை சொல்றாரு. மூன்றாவது நிலை காமத்தை சொல்றார். கருப்பைக்குள்ள குழந்தை இருக்கு இல்லையா, கரு உள்ள குழந்தை இருக்கும் போது எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப வந்து உள்ளார வந்து ரொம்ப சேஃபா உள்ள ரொம்ப அடக்கமா இருக்கும். அது மாதிரி மூணாவது ஸ்தானத்துல வந்து உட்காந்துரும் கரு. இது காமம். முதல் நிலையில ஆரம்ப நிலையிலேயே நம்ம அதை உணர்ந்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணோம், அந்த நிலையிலிருந்து வெளியே வந்துடணும். நெருப்பு வந்துடுச்சுனாவே என்ன பண்றோம், அது சுற்றி உள்ள புகையை வந்து நெருப்பை வந்து மூட பார்க்கும். அப்பவே நம்ம உணர்ந்த உடனே நம்ம அந்த காமத்திலிருந்து வெளியே வர பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஸ்டேஜ் தான். அந்த ஸ்டேஜ்ல நம்ம மீண்டு வர முடியலன்னா மூணாவது ஸ்டேஜ்ல மூர்க்கமா நம்ம போய் மாட்டிப்போம் இல்லைங்களா. அப்போ நம்ம காமத்திலிருந்து விடுபடணும்னா பற்றற்ற தன்மையை நம்ம செய்யணும். எது மேலேயும் பேராசைப்படக்கூடாது, எது மேலேயும் ஆசை வைக்க கூடாது. நமக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும், நம்ம என்ன செயல்படுறோமோ அதுதான் நமக்கு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 42வது பதம். இந்திரியாணி பராண்யாஹுர் இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. செயலாற்றக்கூடிய புலன் ஜட பொருளை விட உயர்ந்ததுன்றார். செயலாற்ற நம்ம என்ன செய்யறோமோ அதை விட உயர்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா ஜட பொருளை விட உயர்ந்ததுன்றார். புலன்களை விட அது ஜட பொருளை விட புலன்கள் உயர்ந்ததுன்றார். அப்போ புலன்களை விட மனம் உயர்ந்ததுன்றார். மனத்தை விட புத்தி உயர்ந்தது. புத்தியை விட எது, அதுக்கப்புறம் ஆத்மா. அப்ப ஆத்மா தான் முதல்ல உள்ளது. அதுக்கப்புறம் என்ன வரும், புத்தி. நம்ம புத்தியை கரெக்டான வழியில செயல்படுத்தணும். எப்படி பகவான புத்தி எப்படி கரெக்டான வழியில செயல்பட முடியும். ஆன்மீக அறிவு நமக்கு தேவை. வேதங்கள் படிக்கணும், சாஸ்திரங்களை படிக்கணும், உபநேசங்களை படிக்கணும், புராணங்களை படிக்கணும். இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம என்ன பண்ணுவோம், புத்தி வந்து பேதலிக்காது, கரெக்டான வழியில போயிடும். மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. இது தாரக மந்திரம். இதுதான் நம்மளுடைய இது. ஒரு ஹரிநாமத்தை சொல்லி பாருங்க, ஒரு மணி சுத்தி பாருங்க, 16 ஹரிநாமத்தை சொல்றீங்க, 16 விஷ்ணு நாமத்துக்கு சமம் சொல்றது, 16,000 விஷ்ணு நாமத்துக்கு சமம் சொல்றது ஒரு மணியில சுத்துறதுக்கே. அப்ப எவ்வளவு பெரிய நம்ம முத்திக்கான காரியத்தை. நம்ம மட்டும் முத்தி அடையலைங்க, இந்த ஹரிநாமத்தை யாரெல்லாம் காதால கேட்கிறாங்களோ அந்த ஆத்மாவும் முத்தி அடையுது. நாளைக்கு விரிவா படிக்கலாம். அப்போ மனதை கண்ட்ரோல் பண்ணனா ஜபம் பண்ணணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா புலன் கட்டுப்பாடு ஆயிடும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நம்ம என்னென்ன படிச்சோம் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாம். துரத்தல் அல்லது செயல், அர்ஜுனன் கேட்டான், ரொம்ப அழகான கேள்வி கேட்டான் இல்லைங்களா. அதுல என்ன படிச்சோம், உண்மையான துறவு என்ன, உணர்விலிருந்து விடுபட்டிருந்தல், அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டிருந்தல், செயல்களை நிறுத்துவதல்ல. இந்த 3 சாராம்சம் மூலியமா ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். அது மாத்திரம் படிச்சோமா, கற்பனை, உண்மை பொய்யும், பற்றிலிருந்து வளர்த்து கொள்ளும் உண்மையான வழி என்ன பார்த்தோம். உண்மையான வழி என்ன, பகவானை மையப்படுத்தி செய்யற செயல் இல்லைங்களா, அவரை திருப்திப்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப அழகா நம்ம வந்து அதை படிச்சோம். 9வது பதம் வரைக்கும் படிச்சோம். நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் ஞான யோகம் மூலியமாகவும் 9வது பதம் வரைக்கும் ரொம்ப அழகா நாம படிச்சோம் இல்லைங்களா. அப்ப கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல 10ல இருந்து 16 வரைக்கும் படிச்சோம். என்ன படிச்சோம் பாருங்க, வாழ்வதற்கான 2 தேர்வுகளுக்கு, ஒண்ணு பாவம், ஒண்ணு பாவம் இல்லாமல். ஒண்ணு பாவம் செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம் இல்லைங்களா. தர்மம் பண்ணுவோம், அதர்மம் பண்ணுவோமா, தர்மம் பண்ணுவோமா, அது நாம தான் தீர்மானிக்கிறோம். இது பகவானோ இல்ல நம்ம அப்பா அம்மாமோ சமுதாயமோ தீர்மானிக்கல, நாம தான் தீர்மானம். நம்ம பாவம் செய்து நாம தான்,
புண்ணியம் செய்தது நாம தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப பௌதிக மக்கள் என்ன சொல்லப்படுது? பௌதிக மக்கள்னா யாரு? கர்மிகள் அப்படின்னு சொல்லப்படுது. கர்மகாண்டத்துல நிஷ்காம கர்மயோகத்துல சகாம கர்மயோகத்துல செய்யறவன் யார் சொல்லுவோம்? பகவான மையப்படுத்தி செயல்படுறவன். அப்பதான் அவன் கர்ம யோகி ஆகிறான். கர்ம யோகத்துல போகும்போது நிஷ்காம கர்ம யோகத்துல அவன் செயல்பட ஆரம்பிக்கிறான் இல்லைங்களா? ரொம்ப அழகா படிச்சோம். அது ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை, அது எடுத்துக்காட்டு. அது 17ல இருந்து 35வது பதம் என்ன பார்த்தோம்? உதாரணம் அமைப்பதற்கு. நம்மளுடைய உதாரணம் என்ன? நாம யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம காரியத்தை நம்ம கரெக்டா செஞ்சோம்னு வச்சுக்கலாம். அப்ப சமுதாயம் மேன்மை அடையும். அப்போ உபதேசத்துக்கு முன்ன நாம சுயமா நம்ம சிந்திக்கணும். நாம அதுக்கு தகுதியான ஆளான்னு நாம நினைக்கிறோம். மத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நாம அதுக்கு தகுதியா இருக்குமோன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மிகப்பெரிய எதிரி யாரு? காமத்தினோட மிகப்பெரிய எதிரி. 36ல இருந்து 43 வரைக்கும் பார்த்தோம். அதுல பாருங்க, எவ்வாறு சினத்தை தனது நண்பனாக்குவது, அந்த காமத்தை வந்து நம்ம எப்படி விடுபட்ட முடியும்? சினத்தை வந்து நம்ம நண்பனா ஆக்கணும். நண்பனா ஆக்கிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்ம அந்த காமம் நமக்கு வரவே வராது. அப்ப எதிரி யாரு? உண்மையான எதிரி கண்டுபிடிச்சு எப்படி வீழ்த்துவது? புலன்களை கட்டுப்பாடு இருக்கணும், ஜபம் பண்ணணும், அதை மனதை கண்ட்ரோல் பண்ணணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். புத்தியை வந்து ஆன்மீக ஞானத்துக்கு கொண்டு போகணும். அப்ப அதனால நம்ம என்ன கிடையாது பாருங்க, நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து மேன்மையான இடத்துக்கு நம்ம போக போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட நிறுத்திப்போம். நாளைக்கு உன்னத ஞானத்தை பகவான் கொடுக்கிறார். இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, பிரம்மாவுடைய லைஃப் என்ன, நம்மளோட லைஃப் என்ன, இதெல்லாம் நாளைக்கு படிக்க போறோம். ரொம்ப அழகா பகவான் ஏன் அவதாரம் கொடுக்கிறார், எதுக்கு லட்ச அவதாரம் கொடுக்கிறார், அந்த அவதாரத்துக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்றத நாளைக்கு ரொம்ப அழகா உன்னத ஞானத்தை கொடுக்கிறார். ஏன்னா இன்னைக்கு நம்ம எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டார். போன அத்தியாயத்துல 6 தத்துவத்திலே கொடுத்து எப்படி வாழ்க்கை முறை கொண்டு போகணும்னு சொன்னார். நாளைக்கு ஞானத்தை கொடுக்கிறார், உண்மையான ஞானத்தை கொடுக்கிறார். நாளைக்கு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபதனானாம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அதுவைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம